இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது இருக்கக்கூடிய கீதா தியானத்தை முதல்ல சொல்ல ஆரம்பிக்கலாம். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதா பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதா புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருத வர்ஷினே பகவதே அஷ்டாத்தசாத்யாயினே அம்பத்வானுசந்ததா ஆத்மானுபூதி சித்தியர்த்தே பூர்வ சக்தேன சோதிதே
Astana sneha karunya dharma dharma diya kulam partham pravanna buddhisya shastra vadaranam pratam. Hare Krishna, selamat malam. So ini tuh terlalu mager. Para kudia naik sekali megal lah. Kali 8 mani lalu tuh 9 mani lagi kum, 9 mani lagi kum. Number Bhagavad Gita nuri ya saramana bishaya tay par kalam. Aku cerita tuh orang santapa berdetiklah. Enah Gita Jayanti, aku selamat kudia hari Tirunal, nampak Desember 13 hari berde. So ada kumunna hari. Bhagavad Gita leh enna bishayam solla pattirukku apdingiradha therinjikalam. Bhagavad Gita na munadi padichirukken. Bhagavad Gita enak theriyum appo solli sonnalume kuda Sanjay en solrar Bhagavad Gita na marubadi marubadi pesradhanaala enak innum aanandham adhigamaagudhu appo solrar. Adhanaala Bhagavad Gita namba innum innum padikkaradhanaala nammudi aanandham adhigamaagum. Ena bhaktarudaiya velai enna da Bhagavanai patri vishayangala marubadi marubadi kekkuradha. Sampai itu boleh kita fakohkan dengan dia. Saya mana usia ini, apalagi kerana ini kita sastra yang ini, ini course lah terjemput wajib sangat. Fakohkan kita ini, apalagi kerana nama tu Mahabharat itu dia, orang pagi dia berde. Mahabharatam, apalagi kerana water laksa grantam. So Mahabharat itu lah, ini tu mukjyam mana usia ini, solat perlu. Pancharatram, mesti soluan. Mahabharat itu yang ekstra biasa biasa. Ina, yang orang terbandel. Bijabandukulah tanggulu, illa street shootra bijabanduna, hamusalak kudiya, makal kang ena panar apa dina, makalal beda kalu pergi cukur cukur kudiya, adil, apadi panar makal ena pandar, Mahabharatam, pintra, ini granthan kudukran. Tanah Mahabharat itu lah, ramu mukia mana deh, nanti wisengel, apa sih solat pergi. Yang nanti wisengel apa, ena modal lah, Bhagavad Gita, renta awde, Vishnu Sahasranama, mutra awde, Vidura Nidhi, nanda awde, Yaksha Prashnam. Ainda itu sangat sajati, yam, abis selesai, ainda bersih. Sarat mau arah kepada sepuluh dharma. Ini anji bersih yang belum, pancaratnam, abis selesai, mahabharat itu solat berat. Ini anji bersih itu orang terus jinam, abis solat. Ini anji bersih yang apalih kerana mahabharat itu dia, sar mahat solat berat. Adalah modal lah berat, ini abis dah, Bhagavad Gita. So, dalam modal nama mana pula? Bhagavad Gita terus jinam, terus pula. Abang kalau mirukra perantara, mana pula ada tu? Vishnu Sahasranama. Yaksha Prashna, Vidura Nidhi, Sanat Sajati, yang akan jadi, itu bishayin lain, kita kerama, terjemuh bercakap. So, ini Bhagavad Gita yang ada, yang keberde, Mahabharata, lah, mana Bhishma Parvam, apa dia terhadap itu, ini adalah tahun dah ada, adhyaya itu nanti, 42 adhyaya, mari, kita nama itu Bhagavad Gita ada, Mahabharata ada. Ini, nama dia, arah cahaya pada kanakin prakara, muka air itu, nutri mumpat tiela ada orang, adanya Kristus kerap perikum guna adi, muka air itu, nutri mumpat tiela. Mudah supaya yang lama anda, yang Bhagavad Gita ini, pesan pertama deh, kurang sekali tu lah, abis itu, kalau cara cara ni, saya sorang. So, yang Bhagavad Gita ini, nariya pair gal gitu, Bhagavad Gita ini, Bhagavad apa ini nama, Bhagavan, ini adalah Divya mana, ini adalah itu. Gita ini apa ini, paral gal, so divine song, celestial song, Divya mana, paral gal, abis itu sorang. Ia Bhagavad Gita ini, Gita Shastram, ia Yoga Shastram, apa ini terpair gal. Bhagavad Gita pati apa ini, over arti. Yogam, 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 apa ni? Arjuna Vishada yogam, Samke yogam, Karma yogam, Nyana yogam, Nyana Sanyasa yogam. Apa yang saya kata? Over adanya aja yogam, yogam, apa ni? Yogam ni apa? Ini adalah dalil, betul tak? So Bhagavad Gita ni, yang itu adanya itu kurang juga dalam yang kuda. Untuk lainnya beri nama, Atma way. Bhagavan itu, ini adalah kurang vali vali aja. Alah itu yoga sastra, betul tak? Adanya mana Gita, Upanishad, Gita Upanishad. Apa yang saya sorang dalam tu? Bhagavad Gita ini Upanishad itu dia, sahaja daripada nalar, Gita Upanishad, aku tu solat dulu. Adakah mana Bhagavad Gita ini bentuk prestana terayam, apa ini kita dengan tetapi orang mukia mana dengan solat dulu. Yang itu orang sampradaya mana itu kita, orang mana pun orang ini prestana terayam, apa ini kita bercakap dengan tuhan. Prestana terayam apa ini, apa ini, apa ini, muntah kita mana, shuti kali, orang ini muntah kita mana, sastra kali, pramana mana itu tuhan. Yang itu orang sampradaya mana itu. Prestana terayam, aku tu solat dulu. Modal lah. Shruti Prasthanam, Smriti Prasthanam, Nyaya Prasthanam, mudah itu baru. Shruti Prasthanam, apa ini? Nana Vedang. Smriti Prasthanam, apa ini? Bhagavad Gita. Nyaya Prasthanam, apa ini? Vedanta Sutra. Ini mudah me Prasthanat Trayam. Kami sudah sebutkan lagi. Ini mudah Trayam, adil padaya kumpulan. Yang itu orang sampradaya itu kami. So, ada Prasthanat Trayam itu lah. Ini adalah Smriti Prasthanam. Kami sudah sebutkan. So apadhi ini smriti prasthana maagum, adhe mula vavadukka apnita oru payaram uttu. Vavadukka apnita
அமிர்தத்தை போன்றது கிருஷ்ணருடைய வாயிலும் தோன்றிய அமிர்தம் அப்படின்ற ஒரு பெயரும் இந்த பகவத்கீதை கொண்டு. இப்படியாக இந்த பகவத்கீதையான நமக்கு 18 அத்தியாயங்களாகவும் 700 ஸ்லோகங்களாகவும் பரந்து விரிந்திருக்கு. உண்மையில் இந்த பகவத்கீதை கிருஷ்ணர் ஸ்லோகமா தான் பேசினாரா அப்படின்னா கிடையாது இல்லையா. கிருஷ்ணர் பேசும்போது பகவான் வாச்ச மையா ரேச மனோயம் சொல்ல போறாரு கண்டிப்பா கிடையாது. அர்ஜுன் பேசும் அர்ஜுன வாச்சனா சொல்ல போறாரு கிடையாது. அப்ப என்னன்னா இந்த விஷயங்கள் வந்து குருக்ஷேத்திர போர்வத்துல பேசப்பட்டது. அத சஞ்சயர் கேட்கிறார். கேட்ட சஞ்சயர் என்ன பண்றாரு திருதராஷ்டிரத்து சொல்றாரு இந்த விஷயத்தை யார் பாக்குறது வியாசதேவர் இல்லையா. வியாசர் என்ன பண்றாரு எல்லாத்தையும் பார்த்து அது எல்லாத்தையும் உங்க ஸ்லோகமா எழுதுறாரு. சோ ஸ்லோகம் எழுதுற அவர் என்ன பண்றாரு இந்த பகவத்கீதையை பிரிச்சு இது கிருஷ்ணர் பேசுறது சஞ்சயர் பேசுறது சொல்லிட்டு பிரிச்சு கொடுக்குறாரு. அப்ப ஸ்லோகங்கள் அவங்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்னா வேத வியாசர் தான். வேதவியாசருடைய வேதவியாசர் யாரு வியாசாய விஷ்ணு ரூபாய விஷ்ணு ரூபாய வியாசவே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வியாசருக்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால கிருஷ்ணருடைய வார்த்தைகள் என்ன பண்ணாரு ஸ்லோக ரூபத்துல அவங்களை கொடுத்துருக்கார். ஸோ இதுல 18 அத்தியாயங்கள் இருக்கு. 18 அத்தியாயங்கள 3 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. பூர்வ மத்தியம அந்திம அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளா இருக்கு. பூர்வ சட்கம் அப்படிங்கிறது கர்ம விஷயமாகும், மத்தியம சட்கம் அப்படிங்கிறது பக்தி விஷயமாகும், அப்புறம் அந்திம சட்கம் அப்படிங்கிறது ஞான விஷயமாகவும் சொல்லப்படும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காரு பக்தி எங்க வச்சிருக்காரு அப்படின்னா மத்தியில வச்சிருக்காரு. ஏன் மத்தியில வச்சிருக்காரு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் தங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு தெரியும் தங்கத்தை நம்ம எப்படி எங்க வைப்போம் அப்படின்னா ஒரு பெட்டிக்குள்ள வைப்போம் இல்லையா. ஒரு சில பொருட்கள மேல மூடி வைப்போம், ஒரு சில பொருட்கள கீழே மூடி வைப்போம் இல்லையா. ஒரு சில பொருட்கள கீழே மட்டும் தாங்கிட்டு இருக்கும் மேல மூட முடியாது. இன்னொரு சில பொருட்கள மேல மட்டும் தான் மூடி இருக்கும் கீழே மூட முடியாது இல்லையா. ஆனா விலை உயர்ந்த பொருட்கள் என்ன பண்ணுவோம் எப்பயுமே நடுவில் வச்சு ஒரு பாக்ஸ் வச்சு மூடி இருக்கும். அது போல கிருஷ்ணன் என்ன பண்றார் இந்த பகவத்கீதையில பக்தி அப்படிங்கிற ரத்தனத்தை பகவத்கீதனுடைய மத்தியில வச்சு என்ன பண்றார் மூடி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இந்த பகவத்கீதையுடைய மகாத்மியம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஆச்சாரியர்கள் இந்த பகவத்கீதையுடைய மகாத்மியத்தை பேசுறாங்க. அந்த குறிப்பா நமக்கு பத்மபுராணத்துல அவதார காண்டம் அப்படிங்கிற காண்டத்துல சிவனும் பார்வதியும் பேசிக் கொள்ளக்கூடிய உரையாடல நமக்கு பகவத்கீதையினுடைய மகாத்மியம் வரும். கீதா மகாத்மியம் நம்ம படிப்போம் இல்லையா, கதை படிப்போம் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு பின்னாடி கதை படிப்போம். அந்த கதை எங்க இருந்து வருது அப்படின்னா பத்ம புராணத்துலேருந்து வரும். பத்ம புராணத்துல பத்மோத்தர காண்டம் அப்படின்ற காண்டத்துல சிவன் வந்து பார்வதிக்கு சொல்ற மாதிரி இருக்கு. பார்வதி கேட்கிறாங்க சிவன் கிட்ட எனக்கு பகவத்கீதையுடைய பெருமைகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சிவன் என்ன பண்றாரு பார்வதி சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லும் போது அவர் முதல் முதல்ல என்ன பண்றாரு அப்படின்னா சிவன் யாரை பத்தி சொல்றாரு விஷ்ணு பத்தி சொல்றாரு. ஒரு முறை என்ன ஆகுது ஸ்ரீவைகுண்டத்துல மகாலட்சுமி நாராயண பாக்குறாங்க. நாராயண பொண்ணை மாதிரி என்ன கிடையாது ரொம்ப டென்ஷனா கிடையாது. முன்னாடி எப்பயுமே யோசிச்சிட்டே இருப்பாரு ஏதாவது யோசிச்சிட்டே இருப்பாரு என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. இப்ப ரொம்ப ஃப்ரீயா இருக்காரு. லட்சுமி கேட்கிறாங்க என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கீங்களே. ஏன்னா ஃப்ரீயா இருந்தா ஒரு சிலர் பிடிக்காது இல்லையா, அப்பயுமே என்கேஜாக இருக்கும். குறிப்பா லட்சுமி குறிப்பா பெண்களுக்கு ஃப்ரீயா இருந்தா பிடிக்காது. ஆண்கள் யாராவது ஃப்ரீயா இருந்தா உடனே என்ன பண்ணுவாங்க துரத்திட்டே இருப்பாங்க இல்ல இன்னும் வீட்லயே உட்கார்ந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சோ அப்படி அந்த லட்சுமிக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஃப்ரீயா இருக்கிறத பார்த்து நாராயணன் கேட்டு கேட்கிறாங்க என்னாச்சு இப்ப ரொம்ப ஃப்ரீயா இருக்கீங்களே மக்களை காப்பாற்ற போலையா அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி ஓடுவீங்க கேட்கறாங்க. அப்ப நாராயணன் சொல்ற இல்லம்மா அந்த வேலை வேற ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. உங்களை விட இன்னொருத்தர் யார் இருக்காரு இந்த உலகத்தை பாதுகாக்கவே நீங்க இருக்கீங்க, உங்களை விட இன்னொரு பாதுகாக்கக்கூடிய நபர் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப சொல்றாரு வேதவியாசர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரத்தை படித்திருக்க அந்த சாஸ்திரத்தை படிப்பதனால என்ன பண்றாங்க மக்கள் எல்லாருமே மோட்சம் அடைகிறாங்க காப்பாற்றப்படுறாங்க. அதனால நான் தனியா போய் என்ன பண்ண தேவையில்லை அவங்களை காப்பாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற விஷயம் சொல்றாரு. அத்ராத்தியாயம் ததர்த்தம் வா ஸ்லோகார்த்தா தேவவ அப்யஸ்யந்தி சுமேதய சுஷ்ரும இவ சமுச்சதே அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவத்கீதையுடைய ஒரு அத்தியாயம் படிச்சாலும் இல்ல ஆராத்தியாயம் படிச்சாலும் பகவத்கீதையில இருந்து ஒரு ஸ்லோகம் படிச்சாலும் இல்ல அரை ஸ்லோகம் படிச்சாலும் கூட போதுமா ஒருவன் என்ன பண்ணலாம் மோட்சம் அடையலாம் அப்படின்ற விஷயத்தை சிவன் என்ன என்ன பண்றாரு அப்படின்னா சிவன் பார்வதிக்கு சொல்லும் விதமாக லக்ஷ்மிக்கு நாராயணன் சொல்லக்கூடியதை பாக்குறான். சோ இப்படியாக இந்த பகவத்கீதையை பத்தி நான் சொல்லும் போது கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையுடைய முதல் 5 அத்தியாயம் அப்படிங்கிறது என்னுடைய திருமுகம் அப்படின்னு சொல்றேன் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் 6 15 அத்தியாயம் வரைக்கும் இந்த 10 அத்தியாயங்களும் பகவானுடைய 10 கரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. 16 அத்தியாயம் அப்படிங்கிறது பகவானுடைய திருவயிறு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 17 18 இந்த 2 அத்தியாயங்களும் பகவானுடைய திருப்பாதங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
சோ பகவத்கீதையே கிருஷ்ணனுடைய ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது நமக்கு உபனிஷத்துடைய சாரமா சொல்லப்படுது. ஏன்னா மனிதர்கள் வந்து இந்த உலகத்துல என்ன ஒரு காரியம் செஞ்சாலும் ஒரு விஷயத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. சுகாய கர்மாணி கரோதி லோகஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல மனிதன் எந்த ஒரு காரியத்தை எதுக்காக பண்றா? சுகத்திற்காக, சந்தோஷத்திற்காக. அந்த சந்தோஷத்தை எப்படி அடையணும் தெரியாததுனால வேதங்கள் என்ன பண்ணு நம்மளுக்கு அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஆனந்தம் அப்படின்ற விஷயத்தை சொல்லி கொடுக்குதா வேதங்கள் வந்திருக்கு. ஏன்னா மனிதன் முயற்சி பண்றான் எவ்வளவு விஷயத்தை சுகம் அடையிறதுக்கு, ஆனா அவளை சுகத்தை அடைய முடியல. அதான் என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல பிறகு எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு சுகத்துக்காக அலஞ்சிட்டு இருக்கா, கிடைக்கல, என்ன பண்றா? இறந்துட்டான். மறுபடியும் என்ன பண்றா? அந்த சுகத்தை தேடி மறுபடியும் பிறக்கிறான். பல்வேறு ஜெத்துக்களா பிறக்கிறான். எனக்கு சுகம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனா அவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சுகம் கிடைக்காம என்ன பண்றான்? பல ஜென்மங்களை பிறந்துட்டு இருக்கான். எப்ப அவன் எதிர்பார்க்கக்கூடிய சுகம் கிடைச்சிருச்சோ அவன் என்ன பண்ணுவான்? மறுபடியும் பிறக்க மாட்டான். ஏன்னா அந்த சுகம் அப்படிங்கிறது உண்மையான ஆனந்தம். ஆனந்தத்திற்கும் சுகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சுகம் அப்படிங்கிறதுக்கு துக்கம் அப்படின்ற ஒரு எதிர் இருக்கு. ஆனா ஆனந்தத்திற்கு எதிரே கிடையாது இல்லையா. ஆரோக்கியம் அப்படின்னா வியாதி அப்படின்னு ஒரு எதிர் இருக்கு இல்லையா. நட்பு அப்படின்னா பகையின்னு ஒரு எதிர் எதிர் இருக்கு. ஆனா பிரேமைக்கு எதிர் கிடையாது, அதே போல ஆனந்தத்திற்கும் எதிர் அப்படிங்கிறது கிடையாது. ஆனந்தம் அப்படின்னா அதுதான் பகவானுடைய சுரூபம் அப்படின்னு சொல்லுது. ஆனந்தோ பிரம்ம அப்படின்னு சாஸ்திரம் முடிக்கும். உபனிஷத்துல பகவானை பற்றி கேட்கும் பொழுது பகவானுடைய அடையாளம் எப்படி இருக்கும், பகவான் என்ன டெஃபினிஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது சொல்றாரு, ஏதோ வா இமானி பூதானி ஜாயந்தி ஏனஜே ஏனஜாதானி ஜீவந்தி யத் பிரதியந்தி அபிவிஷந்தி தத் பிரம்ம தத் விஞ்ஞாஹ ஸ்வ ஆனந்தோ பிரம்ம சொல்லி முடிக்குது. உலகத்துல பிரம்மம் அப்படின்னா ஆனந்தம், பகவான் அப்படின்னா என்னது அவருடைய இறுதியான ஒரு சொரூபம் என்ன அப்படின்னா ஆனந்தம். ஸோ அந்த ஆனந்தத்தை ஒருவன் எப்ப அடையிறானோ அப்ப என்ன பண்ண மாட்டாங்க, இன்னும் அந்த ஆனந்தத்திற்காக இயங்க போறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஆனந்தத்தை அடையணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய குறிக்கோளாகவும் இருக்கு. அதுதான் சாஸ்திரம் அவங்க சொல்லிக் கொடுக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட சாஸ்திரம் அப்படிங்கிறது பரந்து விரிந்து இருக்கு. அனந்த அனந்தாக வேதாக அப்படின்னு சொல்றாங்க. வேதம் அப்படிங்கிறது அனந்தமா இருக்கு. அனந்தம்னா எல்லையற்றதா இருக்கு. ஸோ எல்லையற்ற சாஸ்திரத்தை நம்ம எப்படி கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சாஸ்திரத்தினுடைய சாரம் அப்படிங்கிறது உபனிஷத்துல சொல்லப்படும். அந்த உபனிஷத்துடைய உபனிஷத்தை படிச்சோம் அப்படின்னா சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ரிக்வேதம் அப்படின்னா ரிக்வேதத்துக்கு உபனிஷத்து இருக்கு, யஜுர்வேதத்துக்கு உபனிஷத்து இருக்கு, அதர்வேதத்துக்கு உபனிஷத்து இருக்கு, அதே போல சாமவேதத்துக்கும் உபனிஷத்து இருக்கு. இப்படி ஒவ்வொரு வேதத்துக்கும் உபனிஷத்து அப்படின்னு இருக்கு. ஈசோ உபனிஷத்து அப்படிங்கிறது எந்த உபனிஷத்து, எதனுடைய எதனுடைய வேதம், யஜுர்வேதத்துல இருந்து வருது இல்லையா. ஸோ அப்ப யஜுர்வேதத்தை நம்ம முழுமையா படிக்க தேவையில்லை. ஈசோ உபனிஷத்தை படிக்கிறதுனால நமக்கு யஜுர்வேதத்துல என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். அப்ப உபனிஷத்துகள் அப்படிங்கிறது வேதத்தினுடைய சாரமாக சொல்லப்படும். சரி, உபனிஷத்தாவது படிச்சு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உபனிஷத்தும் பரந்து விரிந்து இருக்கு. 108 சொல்லி சொல்றாங்க, 1008 சொல்லி சொல்றாங்க. உபனிஷத்து அப்படிங்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு யாரால என்ன பண்ண முடியல, நிர்ணயிக்க முடியும். ஆனாலும் தசோபனிஷத் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரசித்தமா இந்த உலகத்துல சொல்லப்படும். தசோபனிஷத் அப்படின்னா 10 முக்கியமான உபனிஷத்து. ஈஷா, கேன, கட, முண்டக, மாண்டூக்கிய, ஐந்திரேய, தைத்திரேய, புரதாரண்யக, அப்புறம் ஸ்வேதா கபில உபனிஷத், கோபால் கபில உபனிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 10 உபனிஷத்துக்கள் முக்கியமான உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஏன் இந்த 10 உபனிஷத்துல முக்கியமா எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஏன்னா ஆதிசங்கர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த 10 உபனிஷத்துக்கும் வியாக்கியானம் கொடுத்திருக்காரு. இந்த 10 உபனிஷத்துக்கு அவர் வியாக்கியானம் கொடுத்ததுனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, அத்வைதபரமா வியாக்கியானம் கொடுத்ததுனால அதை தோற்படிப்பதற்காக எல்லா வைஷ்ணவர்களும் இதுக்கு வியாக்கியானம் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த 10 உபனிஷத்துக்கும் முக்கியமா எடுத்துருக்காங்க. ஆனா இதை தவிர இன்னும் நிறைய உபனிஷத்துக்கள் இருக்கு. அதனால உபனிஷத்துக்கள் எல்லாத்தையும் நம்மளால படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. உபனிஷத்தினுடைய வாக்கியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப குழப்பக்கூடிய விதமா இருக்கும். படிச்சா ஒன்றும் புரிய போறது கிடையாது. நம்மளுக்கு தெரியும் ஈஷோ உபனிஷத்தை படிச்சாலும் புரிய மாட்டேங்குது இல்லையா, ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி. ஸோ அப்ப உபனிஷத்துகள் எல்லாத்தையும் என்ன பண்றாரு, அதனுடைய சாரத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற முக்கியம். அப்ப என்ன பண்றாரு கிருஷ்ணர், உபனிஷத்தினுடைய சாரமாக என்ன பண்றாரு இந்த பகவத்கீதை அப்படிங்கிற சாஸ்திரத்தை கொடுக்குறார். சர்வோபனிஷதோ காவஹ கோப்தா கோபால் மந்தனஹ பார்த்தோ வத்ச சுதீர் கோப்தா
துப்தம் கீதாமிர்தம் மகத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆதிசங்கர சொல்றார். ஸோ அதனால பகவத்கீதையை படித்தோம் அப்படின்னா மொத்த எல்லா உபனிஷத்தினுடைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். உபனிஷத்துக்கள்ல 18 வகையான ஞானங்கள் சொல்லப்படுதான். அந்த ஞானம் என்ன அப்படிங்கிறது தெரியல, பட் உபனிஷத்துல எத்தனை வகையான ஞானம் இருக்காங்க, 18 வகையான ஞானம் இருக்கு. அந்த 18 வகையான ஞானத்தை என்ன பண்றார் கிருஷ்ணர், 18 அத்தியாயங்கள் அவளுக்கு சொல்லி கொடுக்குறேன் சொல்றேன். ஸோ அடுத்த வாரம் வரும்போது உங்களுக்கான 18 ஞானம் என்ன, ஏன்னா நமக்கு வித்யா ராஜகோபாலன் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, மன்னாத்துல இருக்கார் இல்லையா கிருஷ்ணர், அவர் பேர் என்னது வித்யா ராஜகோபாலன் சொல்லி சொல்லுவாங்க. அவர் தான் பகவத்கீதையை பேசுகிற இந்த பகவான் இல்லையா, கையில பார்த்தீங்கன்னா சாட்டையோட இருப்பார், தோத்திர வேத்திரைக்க பானையும் சொல்லி சொல்ற மாதிரி கையில சாட்டையோட உட்காந்துருக்கும் நின்றுட்டு இருப்பார் ராஜமன்னார், ராஜமன்னார் கூட வித்யா ராஜகோபாலன் அப்படின்னு சொல்லி பேருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா பகவத்கீதையுடைய ஆச்சாரியனா அவர் வந்துட்டு இருக்கார். ஸோ அவர் சொல்லக்கூடிய இந்த ஞானம் அப்படிங்கிறது 18 வகையான ஞானம் சொல்லி சொல்றார். அப்படிப்பட்ட உபனிஷத்துக்குரிய சாரமாக இந்த பகவத்கீதையானது சொல்லப்படுது சொல்லி சொல்றார். ஸோ இந்த பகவத்கீதையை கேட்பதனாலேயே ஒருவன் ஆனந்தம் அடைகிறான் அப்படின்னா ஆச்சாரியன் சொல்றாங்க. ஏன்னா பகவத்கீதையை பகவத்கீதையை ஒருத்தன் பயிற்சி பண்ணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதா, கேட்டாலே ஆனந்தம் சொல்லி சொல்றாங்க. மகாந்தம் விதும் ஆத்மானம் மத்வா தீரோன சோச்சதே அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷத்து வாக்கியம். அதாவது நம்முடைய பெருமையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய பெருமை அப்படின்னா பகவானுடைய பெருமை மூலமாக நம்முடைய பெருமையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒருவன் இந்த உலகத்துல துன்பம் அடைய போறது கிடையாது அப்படின்னு சொல்றார். அதற்கு ஒரு உதாரணம் சொல்றார், ஒரு ராஜா அவனுடைய மகன் என்ன பண்ற, காட்டுக்கு வேட்டையாட கூட்டிட்டு போகும் பொழுது அந்த மகன் என்ன பண்ற, சின்ன பையன் இளவரசன் தொலைஞ்சு போயிட்டான். தொலைஞ்சு போன பிறகு ராஜா ஊருக்கு வந்துட்டார், தேடி பார்க்கிறார் கிடைக்கல, இருந்தாலும் மந்திரிமார்கள் அனுப்பிச்சு வைக்கிறார் அந்த பையனை தேடுறதுக்காக. அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு வேடுவனுடைய பையன் வளர்ந்து வரான், ஒரு வேடுவனை போல அவன் உடை அணிந்து கொண்டு என்ன பண்றான், தினசரி எலி சின்ன சின்ன பறவை எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு அதுலயே சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கா, நான் வேடுவனுடைய மகன் அப்படின்னு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அந்த மந்திரி ஒருத்தர் வர வந்து பாக்குறார், பார்த்த உடனே அவனுக்கு புரிஞ்சு போயிடுச்சு இவர் இளவரசன் தான் புரிஞ்சிருக்கு. புரிஞ்சாலும் என்ன பண்ண அவர்கிட்ட பேசணும், போய் சொல்ல ஆரம்பிக்கிற, நீ வந்து இளவரசனுடைய மகன், நீ வந்து ராஜாவனுடைய மகன் பாரு இளவரசன் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்ப ஒத்துக்கல, இல்ல இல்ல நீ வந்து அந்த ஆள் குடிக்கிற ஆளு வந்து என்ன பண்ண போறேன், குடிச்சிட்டு போயிட்டு அதுக்கு நிற்க போற, நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எப்படி சொல்ற, நான் பாட்டுக்கு ஏதோ வேட்டையாடிட்டு இருக்கேன், நீ வந்து ராஜாவுடைய மகன் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற. இல்லப்பா, உன்னுடைய அடையாளங்கள் இது, உங்க அப்பாவுடைய அடையாளங்கள் இது, உன்னுடைய அடையாளங்கள் உங்க அப்பா அப்பாவுடைய அடையாளத்தை போலவே இருக்கிறதுனால என்ன பண்ற, நீ தான் அந்த ராஜாவுடைய மகன் நான் சொல்றேன் சொல்லி சொல்ற. அப்படியா, அதுக்கு அடுத்து என்ன பண்ணும், ராஜாவுடைய மகன் சொன்னா பத்தாது, அடுத்தது என்ன ராஜாவுடைய பெருமை சொல்லணும் இல்லையா, ராஜாவுடைய மகன் சொல்லிட்டு ராஜா எங்க இருக்காருன்னா அவர் தொகையில கஷ்டப்பட்டு இருக்காருன்னு சொன்னா அங்க போய் பிரயோஜனம் இல்லையா இல்லையா. ஓகே, நான் ராஜாவுடைய மகன் கத்துக்கிட்டேன், அவரே கஷ்டப்பட்டு இருக்காரு, நான் அவரோட போய் என்ன பண்ண போறேன் அப்படின்றது இல்லாம ராஜாவுடைய பெருமையை சொல்லணும். ஸோ அப்ப நம்முடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும், நம்முடைய பெருமை மூலமாக பகவானுடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்முடைய பெருமையை தெரிஞ்சுட்டா பகவானுடைய பெருமை தெரியும். இந்த உலகத்துல எப்படி தெரிஞ்ச விஷயங்கள் தெரியாதுன்னு கத்துக்கலாம். இப்ப கனகோபால் பிரபு இருக்கார், என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு 2 வெல்வெட் கிளாத்ல டைமண்ட் என்ன பண்றாரு அப்படின்னா கட்டி கொண்டு வரார், கோயில் கட்டி கொண்டு வரும்போது என்ன பண்றாரு அப்படின்னா இங்க எடுத்து தொலைச்சிட்டார். தொலைச்சிட்டார் அப்படின்னா அவர் எதை தேடுவார், இப்ப வைரத்தை தேடுவாரா இல்ல வைரம் வச்ச பைய தேடுவாரு, பைதான் தேடுவோம் இல்லையா, வைரத்தை நம்ம தனித்தனி தேடிட்டு இருக்க முடியாது, எப்ப பைய தேடுறோமோ அந்த பையில இருக்கிற வைரம் ஈஸியா தென் பண்ணி போயிடும் இல்லையா. ஸோ அப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு என்ன பண்ணணும், தெரியாத விஷயத்துக்குள்ள போகணும். எப்படி வந்து நம்ம புது கல்யாணம் பண்ணும் போது அரந்த நட்சத்திரம் பாக்குறோம், அரந்த நட்சத்திரத்தை காலை 8 மணிக்கு கொண்டு போய் காட்டுவாங்க, காட்டினா 8 மணி தெரியாது. ஸோ பையன் சொல்லுவான், அரந்த நட்சத்திரம் அவங்க பார்க்க ஒரு பெரிய நட்சத்திரம் தெரியுதா, தெரியுது, அதுவா அது இல்ல, அது பக்கத்துல தெரியுதா, தெரியுது, அதுவா அது இல்ல, அது பக்கத்துல சின்னதா தெரியாது, தெரியுது, அதுவா அது இல்ல, அது போதும் சின்னதா ஒரு நட்சத்திரம் பாரு, அது அருந்ததி. ஏன் சாமி இது உன்னாடே சொல்லியிருக்கலாம்ல, ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா, ஃபர்ஸ்டே சொன்னா தெரியாது, பெரிய விஷயத்தை கண்டு சின்ன விஷயத்தை கொண்டு போகணும், தெரிஞ்ச விஷயத்தை கொண்டு தெரியாத விஷயத்தை கொண்டு போகணும். வைரத்தோட பெருமையை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், முதல்ல அவனுக்கு கூழாங்கல், அப்புறம் கிரானைட் கல், அதுக்கப்புறம் மற்ற உலோகங்கள் இதெல்லாம் சொல்லி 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 அவன் என்ன பண்ணணும், உயர்த்தணும் அவனுடைய கான்சியஸ்னஸை உயர்த்தணும். நேரடியாக வைரத்தை கொண்டு இந்தாப்பா வைரம் அப்படின்னு சொல்லிச்சா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தூக்கிப்பட்டு போயிடும் இல்லையா. அது போல பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா அந்த அந்த வேடனுடைய பையன் என்ன பண்றான், தெரிஞ்சுக்கிட்டான், தான் யாரும் தெரிஞ்சுக்கிட்டான், தன்னுடைய அப்பா யாரும் தெரிஞ்சுக்கிட்டான். அந்த க்ஷணம் என்ன ஆகுது அவனுக்கு, தான் போட்டுட்டு இருந்த அந்த வேஷத்தெல்லாம் விட்டுட்டான்,
பின்னாடி ஒரு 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 சின்ன எலிக்கு பின்னாடியும் ஒரு குருவி பின்னாடி ஓடிட்டு இருந்தா இல்லையா, அந்த என்ன போயிடுச்சு வரும். அந்த விஷயத்த கேட்டவனுக்கு என்ன ஆயிடுச்சு, சந்தோஷம் வந்துடுச்சு, நான் அந்த ராஜாவுடைய மகன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கான்சியஸ்னஸ் என்ன ஆயிடுச்சு, உயர்ந்துருச்சு, அவனுடைய உணர்வுகளை அப்படிங்கிறது பெரிதாயிடுச்சு. ஸோ அதுதான் இங்க சொல்லப்படுது. எப்ப ஒருவன் வந்து தன்னை அல்பம் அல்பம் நினைச்சிட்டு இருக்கானோ அது வரைக்கும் அல்பமாக தான் இருக்கும். எப்ப தான் அந்த அகண்ட பகவானுடைய குழந்தை அப்படி நினைக்க ஆரம்பிக்கிறானோ அவனுடைய கான்சியஸ்னஸ் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். சந்தோஷம் வேற எங்கேயும் கிடையாது. ஒருத்த என்ன பண்றான், தினசரி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு தெரியல அவன் தங்கியிருக்கக்கூடிய வீட்டு கீழேயே ஒரு பெரிய புதையல் இருக்குன்னு தெரியல. புதையல் மேலே படுத்துட்டு இருக்கான். ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கான், தினசரி பிச்சை எடுத்து வாழ்ந்தவன் என் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தினசரி கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். எப்ப அவன் தெரிஞ்சுக்கிறானோ, என்ன தெரிஞ்சுக்கிறான், இவன் கீழே புதையல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறானோ, அந்த தெரிஞ்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்ட உடனே என்ன வளர்க்கும், ஒரு நிமிஷம் சந்தோஷம், அதுக்கப்புறம் தோண்டி எடுக்கிறது அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். தெரிஞ்சுக்கிட்டாங்க வந்து சந்தோஷம். அது போல பகவத்கீதை அப்படிங்கிறது நம்முடைய சொரூபத்தையும் பகவானுடைய சொரூபத்தையும் நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவையும் நாம் அந்த பகவானை எப்படி அடைய வேண்டும் அப்படின்ற வழியும் அந்த பகவானை அடைந்து நமக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது அப்படின்ற பலத்தையும் இந்த ஐந்து விஷயத்தையும் சொல்லக்கூடியதா இருக்கிறதுனால பகவத்கீதையை கேட்பதே ஒருவனுக்கு ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனாலதான் சொல்றாங்க, பிராப்தஸ்ட பிரம்மணோ ரூபம் பிராப்துஷ்ட பிரத்யேகாத்மன பிராப்தி பாயம் பலம் பிராப்தேகே பிராப்தி விரோதிஸ்ததா வதந்தி சகலாவேதாக சைதிகாச புராணக்காக முனையஷ்ட மகாத்மான வேத வேதாந்த வாதினா அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த சாஸ்திரமா இருந்தாலும் இந்த அஞ்சு விஷயத்த பேசணும். நீங்க எந்த சாஸ்திரத்தை எடுத்துக்கோங்க, இந்த அஞ்சு விஷயத்த பேசணும். என்னது, பிராப்தஷ்ட பிரம்மணோ ரூபம் பகவானுடைய சொரூபத்தை பத்தி பேசணும். பிராப்திஷ்ட பிரத்யேகாத்மன ஆத்மா நம்மை பற்றி பேசணும். தென் பிராப்தி பாயம் அந்த பகவானை அடைவதற்கான வழி என்னது. பலம் பிராப்தேகே அந்த பகவானை அடைந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னது. தென் பிராப்தி விரோதி சத அந்த பகவானையும் நம்மையும் அடைய விடாம ஏதோ ஒன்று விரோதி தடுத்துட்டு இருக்கு இல்லையா, அந்த பகைவன் யார் அப்படின்ற இந்த ஐந்து விஷயங்கள். வதந்தி சகலா வேதாக ச புராண இதிகாசக முனையஷ்ட மகாத்மான வேத வேதாந்தவாதிகள் சொல்லி சொல்றாங்க. இதான் மகாத்மாக்கள் பேசுறாங்க, ரிஷிகள் பேசுறாங்க, வேதங்கள் பேசுது, வேதாந்தம் பேசுது, புராணங்கள் பேசுது, இதிகாசங்கள் பேசுது. அதனால யாராவது நம்ம கிட்ட கேட்டாங்க சாஸ்திரத்துக்கு என்ன சார் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு ஐந்து விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தத்துவம் இத புருஷார்த்தம் அபிதேய சம்பந்த பிரயோஜன அப்படின்ற மூன்று விதம் என்ன பண்றோம், இதை சுருக்கியும் சொல்றது. ஸோ அப்படியாக இந்த பகவத்கீதையான நமக்கு இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை சொல்வதாக சொல்லப்படுது. இதுல குறிப்பா பலதேவ வித்யா போஷனும் விஸ்வநாத சதுர்த்தியாக என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு ஈஸ்வர ஜீவ பிரகிருதி கால கர்ம அப்படின்ற ஐந்து விஷயங்கள் சொல்லப்படுவதாகவும் அவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு ஆச்சாரங்களும் ஒவ்வொரு விதமா நமக்கு என்ன பண்றாங்க, பகவத்கீதையில இப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றார். ஆதிசங்கர கேட்டோம் அப்படின்னா, நாராயண பரம் அவ்யக்தா தத்துன்னு சொல்றார். இதுல பகவான் நாராயணை பற்றிய விஷயத்தை அவ்வக்தத்திற்கும் அப்பாற்பட்டிருக்கக்கூடிய அந்த நாராயணை சொல்லக்கூடிய ஒரு கிரந்தமாக பகவத்கீதை பேசுறது. ஸோ அப்படி இந்த பகவத்கீதையினுடைய விஷயங்கள் வந்து நமக்கு இந்த ஐந்து முக்கியமான விஷயங்கள். பகவத்கீதையில வந்து மூன்று விதமான அதிகாரிகளை பற்றி பேசப்படுது. இதுக்கு பேரு அனுபந்த சதுஷ்டயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு கிரந்தம் எடுத்துக்கிட்டாலும் அந்த கிரந்தத்துல நான்கு விஷயங்கள் ஆரம்பத்தில் சொல்லப்படும், நான்கு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படும். என்னென்ன அப்படின்னா, அதிகாரி விஷயம் பிரயோஜனம் சம்பந்தம் அப்படின்ற இந்த நான்கு விஷயங்கள் சொல்லப்படும். இதுக்கு பேரு அனுபந்த சதுஷ்டயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனுபந்த சதுஷ்டயத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அதிகாரி ஒரு சாஸ்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல என்ன தெரியும், நம்மளுக்கு நம்மளுக்கு அதிகாரம் இருக்கா, அது படிக்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கணும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டால் எழுதிய கிரந்தம் ரெண்டு கிரந்தம் இருக்கு, ஒன்று திருப்பாவை இன்னொன்னு திருவம்பாவைலாம் கிடையாது, நாச்சியார் திருமொழி இல்லையா. நாச்சியார் திருமொழி எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க, நாச்சியார் திருமொழியை பிரிண்டே பண்ண மாட்டாங்க. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அது நமக்கு அதிகாரம் கிடையாது, 50-60 வயசுக்கு மேல இருக்கணும் அதை படிக்கிறதுக்கு. ரெண்டாவது, ஒரு குரு கீழே உட்காந்து படிச்சு தெரிஞ்சுக்கணுமே தவிர நேரடியாக என்ன பண்ணக்கூடாது, படிக்க கூடாது. நாச்சியார் திருமொழி சொல்லி சொல்றாங்க, அதுக்கு அதிகாரம் பார்ப்பாங்க. பில்லமங்கல் டாக்கருடைய கிரந்தம் இருக்கு இல்லையா, சண்டிகாசன் காளிதாசனுடைய காவியங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும், கண்டிப்பாக அதிகாரம் வேணும். அதனால நம்மளுக்கு பிரபா இருந்த மாதிரி கிரந்தம்லாம் கொடுக்குது, அதை படிக்கிறதுக்கு முதல்ல அதிகாரம் வேணும். ஸோ அதே போல இந்த பகவத்கீதை சாஸ்திரம் படிக்கிறதுக்கான அதிகாரிகள் யாரு அப்படின்னு கேட்கும் போது, மூன்று விதமான அதிகாரிகளை நமக்கு சொல்றாரு பலதேவ வித்யாபூஷன் சொல்றாரு. சன்னிஷ்ட அப்படின்ற முதல் அதிகாரி சொல்றாரு. தென் பரிநிதிஷ்ட
அப்புறம் மூன்றாவது நிரபேட்ச அப்படிங்கற மூன்று விதமான அதிகாரிகள் சொல்றாங்க. இதுல சன்னிஷ்ட அப்படிங்கற யாரு அப்படினா ஒரு நபர் அவர் என்ன பண்றார் அப்படினா தனக்கு விதிக்கப்பட்ட வர்ணாசிரம தர்மங்களை கடைபிடிக்கிறார், பகவானுக்கு அர்ப்பணம் செய்யும் விதமாக கடைபிடிக்கிறார். அதாவது நிஷ்காம கர்மயோகத்தை செய்யக்கூடியவராக இருக்கார். நிஷ்காம கர்மயோகம்னா என்ன அப்படிங்கிறப்ப பகவத்கீதைக்குள்ள போகும்போது தெரியும். என்ன பண்றார், நிஷ்காம கர்மயோகத்தை செய்யக்கூடியவராக. அவருக்கு ஒரு சின்ன ஆசை. என்ன ஆசை அப்படின்னா சொர்க்கத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. ஏன் சொர்க்கத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைன்னா, ஏன்னா அவருக்கு பகவானுடைய குணங்கள், பகவானுடைய அந்த செல்வத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. அதான் என்ன பண்ணாரு, அவருக்கு சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னு ஆசை கிடையாது, பகவானுடைய பெருமையை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. ஸோ அப்படி பக்தர் என்ன பண்றார், தன்னுடைய வர்ணாசிரம தர்மத்தை ரொம்ப சரியா கடைபிடிக்கிறான், நிஷ்காம கர்மயோகத்தை பண்றான். இது சன்னிஷ்ட பக்தர். அப்புறம் பரிநிஷ்டித பக்தன் அப்படின்ற ரெண்டாவது வகையான பக்தன். பரிநிஷ்டித பக்தன் அப்படின்னா யாரு அப்படின்னா, இவரும் தன்னுடைய வர்ணாசிரம தர்மத்தை செய்யறார். ஆனா இவர் ஏன் வர்ணாசிரம தர்மத்தை செய்யறார் அப்படின்னா, நிஷ்காம கர்மயோகத்திற்காக கிடையாது, மற்றவர்களுக்கு உதாரணத்திற்காக தன்னுடைய வர்ணாசிரம தர்மத்தை பண்றார். இதற்கு முன்னாடி செஞ்சவர் எதுக்காக பண்றார், நிஷ்காம கர்மயோகமா பண்றார். இப்ப செய்யறது என்ன பண்றாரு அப்படின்னா, பரிநிஷ்டித பக்தன் என்ன பண்றார் அப்படின்னா, மற்றவர்களுக்கு உதாரணம் கொடுப்பதற்கு அது என்ன பண்ற தன்னுடைய கடமைகள் வர்ணாசிரம தர்மத்தை செய்யறது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஆஸ்திதா ஜனகாலயம் சொல்லி சொல்றோம் இல்லையா, ஜனக மகாராஜ் இல்லையா. சோ ஜனக மகாராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, மற்றவர்களுக்கு உதாரணம் கொடுப்பதற்கு அது என்ன பண்றாரு, கர்மயோகத்தை செஞ்சுட்டு இருக்கார், நிஷ்காம கர்மயோகமா செஞ்சுட்டு இருக்காரு. சோ இப்படியாக இந்த பரிநிஷ்டித பக்தன் என்ன பண்றான் அப்படின்னா, மற்றவர்களுக்கு உதாரணம் கொடுப்பதற்காக தன்னுடைய கடமையை பண்றார். அதே சமயத்துல பக்தி யோகத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ற இவர் ரெண்டாவது நிலையான பக்தன், ரெண்டாவது அதிகாரி. மூன்றாவது அதிகாரி யாரு, நிரபேட்ச பக்தன். நிரபேட்ச பக்தன் அப்படின்னா, இவருக்கு வர்ண தர்மம் ஆசிர தர்மம் எதுவும் கிடையாது. இவர் என்ன பண்ணுவாரு, நவமித பக்தியில முழுமையாக ஈடுபடுவார். சோ இவர் நிரபேட்ச பக்தன் அப்படி சொல்றார். இது பகவத்கீதையில சொல்லப்பட்ட உயர்ந்த நிலை பக்தன். இந்த மூன்று விதமான பக்தரை பற்றிய விஷயத்தை கிருஷ்ணர் வந்து 18 அத்தியாயத்தில் பேசுவார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சர்வதர்மான் பரித்தேஜ் அப்படின்றது ஒரு ஸ்லோகம், ஒரு சரம ஸ்லோகம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவத்கீதையில மூன்று சரம ஸ்லோகம் இருக்கு, மூன்று விதமான கன்க்ளூஷன்ஸ் இருக்கு. ஏன்னா மூன்று விதமான அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா. பகவான் என்ன பண்றாரு, மூன்று விதமான பீப்புளை பத்தி பேசுறாரு, சன்னிஷ்ட பரிநிஷ்டித நிரபேட்ச அப்படின்னு மூன்று விதமான பக்தர்களை பத்தி பேசுறதுனால, இந்த மூன்று விதமான பக்தனுடைய விஷயம் என்ன, அவனுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கறத 18 அத்தியாயத்தில் பேசுவார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி மூன்று விதமான பக்தர்களை பத்தி பேசுறார் இந்த பகவத்கீதையில. இதுல ரெண்டு விதமான பக்தி பேசப்படுது. ரெண்டு விதமான பக்தி என்ன அப்படின்னா, ஒன்று கேவல பக்தி, கேவல பக்தி அப்படின்னா தூய பக்தி. இன்னொன்னு பிரதானி பூத பக்தி, பிரதானி பூத பக்தி அப்படின்னா ஞானம் கர்மம் கலந்த பக்தி. ஒருவன் கர்மயோகத்தை செஞ்சால் என்ன பண்றாரு, பக்தியோட செய்யறார். ஞான யோகத்தை செஞ்சாலும் பக்தியோட செய்யறார். இது கலந்த பக்தி, அதுக்கு பேரு பிரதானி பூத பக்தி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பக்தி அப்படிங்கிறது பகவத்கீதையில பேசப்படுறது. இவர்கள்லாம் அதிகாரிகள் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், பகவத்கீதையில பேசப்பட்ட விஷயம் என்னது, கிருஷ்ணர் தான் இல்லையா. பகவத்கீதையில பேசப்பட்ட விஷயம் இதுதான். யமனாச்சாரியர் சொல்றாரு, ஸ்வதர்ம ஞான வைராக்ய சாத்ய பக்தியேவ கோச்சரஹ நாராயண பரபிரம்ம கீதா சாஸ்திரே சமீரிதஹ. கீதா அப்படிங்கிற சாஸ்திரத்தில் சமீரிதஹ, நன்கு விளக்கப்பட்டிருக்கு. எது விளக்கப்பட்டிருக்கு, நாராயண பரபிரம்ம, நாராயணனே பரபிரம்மம், நாராயணனே குருமுதற் கடவுள் அப்படின்ற விஷயம் விளக்கப்பட்டிருக்கு. அந்த நாராயணனை எப்படி அடைய முடியும் அப்படின்னா, ரெண்டு விதமான வழியில் அடைய முடியும். எப்படி, ஸ்வதர்ம ஞான வைராக்கியம், தன்னுடைய ஸ்வதர்மத்தை செய்து ஞானத்தை வளர்த்து கொண்டு வைராக்கியத்தை பெற்று ஞான யோகத்தினால பகவான் அடைய முடியும். இது ஒரு வழி, இது படிப்படியாக அடையக்கூடிய வழி, ஸ்வதர்ம ஞான வைராக்கியம். இது ஒன்று, சாத்திய பக்தியேவ கோச்சரக அப்படின்னு ரெண்டாவது வழி. இன்னொன்னு என்னது, பக்தியேவ அப்படின்னா வெறும் பக்தியினால மட்டுமே அடையப்படக்கூடிய வழி அப்படின்ட்டு பகவானை அடைவதற்கு இரண்டு விதமான வழி சொல்றார். ஆனா அது சொல்லப்பட்ட விஷயம் என்னது, பகவத்கீதையில பேசப்பட்ட விஷயம் என்னது, நாராயணன் சொந்த விஷயம் அப்படி சொல்லி. மூன்றாவது பிரயோஜனம், அந்த பகவானை அடைக்கூடிய விஷயம் என்னது, பிரயோஜனம். பிரயோஜனம் என்னது, ஆனந்தம் இல்லையா. ரசோ வைசக ரசம் ஜீவாலம்புவ ஆனந்தி பவதி அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷத் சொல்லுது. இந்த ஆத்மாவானது ஆனந்தத்தை தேடி ஓடிட்டு இருக்கு. இந்த ஆத்மா எப்ப ஆனந்தம் அடையுது அப்படின்னா, ஆனந்தத்தினுடைய அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த ஆனந்த சுரூபமான பகவானுடைய தொடர்புக்கு எப்ப என்ன அடைவாங்க, லப்துவா ஆனந்தி பவதி, அப்ப என்ன பண்றாங்க, ஆனந்தம் அடையலாம்னு சொல்லி சொல்லுங்க. சோ
இது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். சம்பந்தம் அப்படிங்கிறது கிருஷ்ணர் பேசக்கூடிய விஷயமும் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் ஒன்றாக இருக்கு. சம்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பேரு அனுபந்த சதுஷ்டயம். ஒவ்வொரு சாஸ்திரத்திலும் இந்த நான்கு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னது? விஷய பிரயோஜன சம்பந்த அதுக்கப்புறம் அதிகாரி அப்படின்ற நான்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, எல்லாரும் இப்போ டிப்ளமா கோர்ஸ் வந்திருக்கோம் இல்லையா, பகவத்கீதைக்குரிய டிப்ளமா கோர்ஸ் தான் வந்திருக்கோம் இந்த இந்த ப்ரோக்ராம். நம்ம எப்பயும் எடுக்கிற மாதிரி கிளாஸ் எடுத்துருந்தோம் அப்படின்னா எப்பயும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டு வரும். பட் சாஸ்திரத்தை பகவத்கீதையை கொஞ்சம் ஆழமாக சாஸ்திரபூர்வமாக எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அப்படி புரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுறதுக்கு தான் நம்ம இவ்வளோ டீப்பாக சொல்லிக் கொடுக்குறோம். இது புரியல அப்படின்னா என்ன பண்ணுங்க, மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிட்டா நான் உங்களுக்கு நோட்ஸும் கொடுக்கல அப்படியே, நீங்கள் நோட்ஸ் கொடுக்க முடியல. பட் இருந்தாலும் அந்த குரூப்பில் உங்களுக்கு அந்த சேனல் வாட்ஸ்அப் குரூப்லேயே நோட்ஸை முடிச்சா நான் உங்களுக்கு டைப் பண்ணி ஷேர் பண்ண முயற்சி பண்ணேன். ஸோ இப்படியாக இந்த பகவத்கீதையில் பேசப்பட்ட விஷயங்களாக நம்மளுக்கு இவ்வளோ சொல்கிறார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஆதிசங்கர் இந்த பகவத்கீதையை பற்றி பேசுகிறார். ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம், ஏகோ தேவஹா தேவகி நந்தனை ஏவ கர்மாபி ஏகம் சஸ்ய தேவஸ்ய தேவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். நாமாணி மந்திராணி தஸ்ய நாமாணி ஆணி அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல ஒரே ஒரு சாஸ்திரம் வர வேண்டும், அது என்னது? தேவகி புத்திரனுடைய பகவத்கீதையா இருக்கும். கீதாசு கீதா கர்த்தவ்யா கிமண்யே சாஸ்திர விஸ்தரஹி யஸ்வயம் பத்மநாதஸ்ய முகபத்மான் விதிஷ்ருதா அப்படின்னு சொல்லிட்டு பத்ம புராணம் சொல்லுது. கீதாசு கீதா கர்த்தவ்யா கர்த்தவ்யம் சொல்லி சொல்லுங்க. கர்த்தவ்யம்னா கடமை. என்ன கடமை? எல்லாருடைய கடமை என்ன அப்படின்னா தினசரி பகவத்கீதை படிக்கிறது. கீதாசு கீதா கர்த்தவ்யா கிமண்யே சாஸ்திர விஸ்தரஹி, வேற சாஸ்திரத்தினால எந்த பிரயோஜனம் பார். ஏன்னா இந்த பகவத்கீதை நேரடியாக எங்க வந்திருக்கு? எஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மா திரீஷிதா, பகவானுடைய திருவாயிலிருந்து தோன்றிய இந்த சாஸ்திரத்தை காட்டிலும் ரொம்ப புனிதமான சாஸ்திரம் எதுவும் கிடையாது. பகவானுடைய திருப்பாதத்திலிருந்து தோன்றிய கங்கை என்ன பண்ணுது? ஒருத்தனை தூய்மைப்படுது. ஸோ பாதத்திலிருந்து தோன்றிய கங்கை தூய்மைப்படுது அப்படின்னா பகவானுடைய திருவாயிலிருந்து தோன்றிய பகவத்கீதை இன்னும் தூய்மைப்படுத்தக்கூடியதா இருக்கும். ஆனா அங்க ஒரு விஷயம் வைக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, முகபத்மா திரீஷிதா எஸ்வயம் பத்மநாபஸ்யன்னு சொல்லி சொல்றாரு. பகவானுடைய முகம் எப்படி இருக்கு அப்படின்னா பத்மத்தை போல இருக்கு, தாமரையை போல இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. தாமரையை போல ஏன் சொல்றாரு அப்படின்னா, தாமரை எப்ப மலரும், எப்ப சூரிய வெளிச்சம் இருக்கும் அப்ப மலராது, எப்ப இருள் வராருந்தாலே தாமரை கொஞ்சம் கொஞ்சமா தூங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது போல பகவத்கீதையை கேட்கும் பொழுது பக்தர்களுடைய முகத்துல பிரகாசம் வருது அப்படின்னா பகவத்கீதையை சொல்லும்போது என்ன ஆகும்? பகவானுடைய முகம் ரொம்ப பிரசன்னமா இருக்கும். எப்ப பக்தருடைய முகம் வந்து பிரகாசம் இல்லாம தூங்கி வருகிறார்களோ அப்ப என்ன பண்ணுவாரு? பகவானும் விஷயங்களை சுருக்கிப்பாரா, அதிகம் பேச மாட்டாரா. ஸோ அதனால நமக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கோ அந்த அளவுக்கு என்ன பண்ணும், பகவத்கீதையை பேசும்போது சொல்லக்கூடியவருக்கும் ஆர்வம் வரும் அப்படின்னு விஷயம் சொல்றார். ஸோ இப்படியாக பகவத்கீதை அப்படிங்கிறது நம்முடைய பிரகாசத்தை பொறுத்து, நம்முடைய ஆர்வத்தை பொறுத்து பகவத்கீதை நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த பகவத்கீதைக்கு நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு. இங்கிலீஷ்ல சொல்ல போனோம் அப்படின்னா 750 டிரான்ஸ்லேஷன் மேல இருக்கு. அதுல குறிப்பா நம்முடைய ஆச்சாரியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் சரி இல்ல மற்ற சம்பிரதாயத்திலும் சரி, எல்லா ஆச்சாரியர்களும் இருக்காங்க கண்டிப்பா பகவத்கீதைக்கு வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க. ஆதிசங்கரன் வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ ஆதிசங்கருடைய வியாக்கியானம் அப்படிங்கிறது ரொம்ப பிராச்சீனமா சொல்லப்படுது. அதுல குறிப்பா நாம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா, பழமையான ரொம்ப பழமையான ஒரு ஒரு வியாக்கியானம் அப்படின்னா ஸ்ரீதர சுவாமியுடைய வியாக்கியானம் சுபோதினி அப்படின்னு சொல்லுவோம். சுபோதினி அப்படின்ற வியாக்கியானத்தை ஸ்ரீதர சுவாமி கொடுத்திருக்கார். யாமனாச்சாரியருடைய கீதார்த்த சங்கிரகம், அதுக்கப்புறம் ராமானுஜருடைய கீதா பாஷ்யம், வேதாந்த தேசியனுடைய தாத்பரிய சந்திரிகை அப்படின்ற கிரந்தம், விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கருடைய சாரார்த்த வர்ஷினி அப்படின்ற கிரந்தம், பலதே வித்யபூஷனுடைய கீதா பூஷணம் அப்படிங்கிற கிரந்தம், இந்த ரெண்டு கிரந்தத்தையும் அடிப்படையாக கொண்டு பக்தி நோட்டாக என்ன பண்ணிருக்காரு, அவர் வியாக்கியானம் கொடுத்திருக்காரு. அதுக்கு பேரு ரசிகரஞ்சன வித்ய வித்வத் ரஞ்சன அப்படின்னு ரெண்டு கிரந்தம் கொடுத்திருக்காரு. பக்தி நோட்டாக என்ன பண்ணிருக்காரு, பகவத்கீதைக்கு அவரும் வியாக்கியானம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் மதுசூதன சரஸ்வதி கொடுத்த கூடார்த்த கீதிகா அப்படின்னு மதுசூதன சரஸ்வதி அப்படின்னு அவரு ஆதிசங்கருடைய வழி வந்த அடுத்த ஆதிசங்கர்னு சொல்லலாம். அவ்வளவு பெரிய நல்ல ஒரு பண்டிதர், ஏன் அவனுடைய வியாக்கியானம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவ்வளோ பக்தி ரசம் என்ன பண்ணியிருக்கார், அவர் கொடுத்துருக்கார். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதில் கொடுத்துருக்கார். அதனால நம்முடைய ஆச்சாரியர்களே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலதேவ வித்ய பூஷணம் விஸ்வநாத சக்கரவர்த்திக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயத்தை மத்வர்கிட்ட இருந்தும் ராமானுஜர் கிட்ட இருந்தும்
Even வந்து மகசூதன சரஸ்வதி கிட்ட இருந்து ஆதி சங்கர் கிட்ட எடுத்துட்டாங்க அவங்களுடைய வியாக்கியானத்திலே இது குறிப்பிட்டிருப்பாங்க இது ஆதி சங்கரோட விளக்கம் இது பலதேவுடைய வந்து நமக்கு மத்வாருடைய விளக்கம் இது ராமானுஜருடைய விளக்கம் இது வேதாந்த தேசிகருடைய விளக்கம் இது யாமராஜருடைய விளக்கம் சொல்லிட்டு அவங்க விளக்கத்தை கொடுத்துட்டாங்க அதனால நம்ம சம்பிரதாய ஆச்சாரியர்களே அவங்க விளக்கத்தை எடுத்து கொடுத்ததனால நாம என்ன பண்றோம் அந்த விளக்கத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அதுல மதுசூதன சரஸ்வதியும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது யாரெல்லாம் பகவத்கீதையை படிக்கிறாங்களோ பகவத்கீதையை யாரெல்லாம் வந்து ஆழமா படிச்சு தெரிஞ்சு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா மதுசூதன சரஸ்வதியை விட்டுடவே முடியாது ஏன்னா அவருடைய வியாக்கியானங்கள் அவ்வளவு அழகா இருக்கும் அவ்வளவு பக்தி ரசம் பொதிந்தா இருக்கும் அவர் வெளிப்படையா பார்க்கும்போது பிரம்மவாதியா மாயாவாதி தான் ஆனா அவர் கிருஷ்ணரை பத்தி பேசும்போது அவ்வளவு ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடியவரா இருக்காரு அதனால அந்த விஷயத்தை நம்ம எடுத்து முயற்சி பண்ணலாம் சோ இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது வெளியில பார்க்கும்போது எப்படி இருக்கும் ரொம்ப கடினமான ஒரு சுத்த விஷயமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா பகவத்துடைய இதயம் எங்க இருக்கு அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு விஸ்வநாத சக்கரவர்த்தி படம் போட்டு காட்டுறார் பகவத்துடைய இதயம் எங்க இருக்கான் 10 அத்தியாயம் 9 ஸ்லோகத்துல இருக்கான் பகவத்துடைய மைய பகுதி என்ன ஸ்லோகம் அது மச்சித்தா மத்தத பிராண போதயந்த பரஸ்பரம் கதையந்தஸ்ட மாமித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச அப்படின்னு சொல்றாங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லும் போது ரமந்திய ரமந்திங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறாரு ரமந்தி அப்படின்னா என்ன அப்படின்னா கிருஷ்ணருக்கும் ஸ்ரீமதி ராதாராணிக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றம் என்ன சொல்றோம் ரமந்தி அப்படின்ற விஷயத்தை கொண்டு வர கிருஷ்ணர் பகவத்கீதை தான் பேசிட்டு இருக்கார் ஆனா அவரோட ஞாபகம் எல்லாம் எங்க இருக்கு பிருந்தாவனத்துக்குள்ளதான் இருக்கு ஏன்னா இந்த குருக்ஷேத்திரம் அப்படிங்கிறது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர்க்களமா இருக்கலாம் ஆனா கிருஷ்ணருக்கு வேற ஒரு ஞாபகத்தை கொடுத்துருவாங்க ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம் கிருஷ்ணர் இந்த குருக்ஷேத்திரத்துக்கு முதல் முறையா வரல இது 2வது முறை முதல் முறையா ஒரு முறை வந்திருக்காரு எப்ப வந்திருக்காரு இந்த போருக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்காரு கிரகண காலத்துல வர்றாரு இல்லையா ஒரு கிரகணம் ஏற்படும் போது என்ன பண்றாரு கிருஷ்ணர் ஒரு பெரிய யாத்திரை ஒரு ஒரு பெரிய மேலா அவன் அரேஞ்ச் பண்றாரு சூரிய கிரகண மேலா அப்படின்னு அரேஞ்ச் பண்றாரு எல்லாத்தையும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் லெட்டர் அனுப்புறாரு லெட்டர் அனுப்புனா அது பிரஜவாசிகளுக்கு போய் சேரு பொதுவாக பிரஜவாசிகள் எங்கேயும் வெளில போறது கிடையாது அவங்களுக்கு எல்லாரும் பிருந்தாவனத்துல இருக்கு அவங்க பிருந்தாவனத்தை விட்டு வெளில நகர போறது கிடையாது ஸோ அப்படி இருக்கக்கூடிய பிரஜவாசிகளுக்கு இந்த லெட்டர் வந்து பார்த்த பின்னாடி அதில் போட்டு கிருஷ்ணர் அங்கே வரான்னு சொல்லி போட்டிருக்கு அவங்களுக்காக கிருஷ்ணரை பார்த்து 100 ஆகும் கிருஷ்ணருக்கும் அவங்கள பார்த்து 100 மேலே ஆகும் கிருஷ்ணர் போயிட்டு வர சொல்லிட்டு வந்தார் பிரஜவாசிகள்லாம் வந்து அனுப்பலை அப்போ கிருஷ்ணர் எல்லாத்துக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வர நான் போயிட்டு என் வேலையை முடிச்சு உடனே வந்தேன்னு சொல்லிட்டு வந்தேன் பிரஜவாசிகள் அனுப்பி வச்சாங்க சம்மந்தம் இல்லாமல் அனுப்பி வச்சாங்க ஆனால் போன ரெண்டு வரவே இல்லை திருப்பி வரவே இல்லை ஸோ பிரஜவாசிகளுடைய உயிரே போனவா இருக்கு அவங்களுக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது உயிர் வாழ்ந்ததுக்கு இருந்தாலும் ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க எப்படி உயிர் வாழ்றாங்க மச்சித்தாக மத்தத பிராணாக போதையந்த பரஸ்பரம் கதையந்த நித்தியம் சொல்றாங்க இப்ப விதுர இது கிருஷ்ணர் பார்த்தாரு உத்தவர் ஒருவர் அனுப்புறாரு பிருந்தாவனத்துக்கு உத்தவா இங்க பார்த்துட்டு பிரஜவாசிகள் எப்படி இருக்காங்க எங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க என்னுடைய மாடு கண்ணுக்குட்டிலாம் எப்படி இருக்கு பார்த்துருமான்னு சொல்லி சொல்றேன் ஸோ உத்தவன் வரார் வந்து அவர் என்னமோ நான் வந்து கிருஷ்ணர் பத்தி சொல்லி கொடுக்கலாம் எனக்கு கிருஷ்ணர் பத்தி ரொம்ப தெரியும் நான் வந்து பிரகஸ்பதியினுடைய நேரடி சிஷ்யன் நான் சொல்லி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வரேன் அந்த பின்னாடி அவர் வாய் அடைச்சு போயிட்டார் ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபிக்கிட்டையும் ஒரு பாகவதம் இருக்கு நம்ம கிட்ட ஒரு பாகவதம் தான் இருக்கு அங்க கூடிய ஒவ்வொரு கோபி என்ன பண்றாங்க ஒவ்வொரு பாகவதம் பேசுறாங்க விஷயம் நமக்கு தெரியும் அவனுக்கு நேரம் போனதே தெரியல கிருஷ்ணரே இனிமேல அவன் யோசிச்சு பார்த்து சொல்றான் கிருஷ்ணர் உண்மையில துவாரகையிலே கிடையாது துவாரகையில தான் கிருஷ்ணர் இருக்கான்ட்டு 16,808 வீட்டையும் கிருஷ்ணரே கிடையாது ஏன்னா கிருஷ்ணன் எங்கதான் இருக்காரு இங்கதான் இருக்காரு கோபியரோட இதயத்துல தான் இருக்காரு ஏன்னா இவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி இவ்வளவு தெரியுது இவ்வளவு அனுபவிச்சிருக்காங்க இப்படிப்பட்ட பக்தர்கள் எங்கேயாவது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலில் சாஸ்தாங்க விழுந்துட்டு யோகா மனசு இல்லாம போயிட்டாங்க ஸோ அப்படி அந்த கோபியர்களுடைய அந்த இந்த பிரிவாற்றம் இருக்கு இல்லையா அந்த பிரிவாற்றம் என்ன பண்றாங்க கோபியர்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க சரி நம்மளும் கிருஷ்ணரை பார்க்க போலாம் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க அப்ப அந்த குருக்ஷேத்திர இடத்துல கிருஷ்ணர் பேசிட்டு இருக்கார் ராஜாதிராஜன் இல்லையா இதுக்கு முன்னாடி கிருஷ்ணனுடைய தயவுக்காக ஏங்கிட்டு இருக்காங்களா எல்லாம் உட்காந்து கம்பன் கேட்டு இருக்காங்க அந்த கேட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்ற பேசிட்டு இருக்கார் திடீர்னு ரிஷிகளை நடந்து வராங்க ரிஷிகள் நடந்து வந்த பார்த்துட்டு கிருஷ்ணன் ஓடி போய் அந்த ரிஷிகள் நமஸ்காரம் பண்றாங்க எப்ப கிருஷ்ண நமஸ்காரம் பண்றாங்களோ அப்ப எல்லாரும் எல்லாரும் என்ன பண்ணியாவணும் நமஸ்காரம் பண்ணியவன் ஏன்னா தலைவரே பண்றாரு நம்ம பண்ணாம இருக்க முடியுமா எல்லாத்துக்கும் உதாரணம் காட்டுறாரு நமஸ்காரம் பண்றாரு அப்ப அந்த ரிஷிகள் கிட்ட சொல்றாரு நீங்க தான் பகவானையே உண்டாக்க முடியவர்கள்
ஒரு கல்லுக்கு சாணிக்கை கொடுக்கிறது சாஸ்திரத்துல எங்களுடைய பெருமையை சொல்லி கொடுக்கிறது நீங்க தான். சோ பகவான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு நீங்க தான் உங்களுடைய சக்தி தான் உங்களுடைய சொல்லிட்டு அந்த அந்த ரிஷிகளுக்கு நமஸ்காரம் பண்ற ரிஷிகள் ஒரு பக்கம் ராஜாக்கள் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது தூரமா நிறைய கண்டு குட்டி நிறைய பசுமாடெல்லாம் வர சலச கதை கேட்குது. கிருஷ்ணர் ரொம்ப கேட்ட சத்தம் இல்லையாது. அந்த சத்தத்தை கேட்டு கிருஷ்ணர் படக்க எந்திரிச்சார் ஓடுறாரு. கிருஷ்ணர் ஓடுறாரு அந்த கோபியர்களை பார்க்கறதுக்காக. அப்ப பார்க்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற கட்டத்தை நான் உங்களுடைய கற்பனைக்கு விட்டுறேன். ரொம்ப காலமா கோபியர்களும் பார்க்கல, ரொம்ப காலமும் கிருஷ்ணரும் பார்க்கவே இல்லை. கிருஷ்ணர்களுக்கு கிருஷ்ணருக்கு கோபியர்கள் தான் என்னது பிராணனை. அதே போல கோபியர்களுக்கு கிருஷ்ணரை தவிர எதுவும் தெரியாது. கோபியர்கள் கோபர்கள் யாருக்கு கிருஷ்ணரை தவிர ஒன்றும் தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் சந்திச்சாங்க எப்படி இருந்தது இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறது இங்க எங்க நடந்தது குருக்ஷேத்திரத்தில் நடந்தது. குருக்ஷேத்திரத்தை 2 மாசம் 3 மாசம் 4 மாசம் தங்கிட்டாங்க. போன தினம் ஒரு வாரம் போகுது. கோபியர்களுடைய நேரம் போகவே தெரியல. பேசி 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 கழிச்சுட்டாங்க. கோபியர்களுக்கு எதிராக பிராணன் அப்படின்னு கேட்டா எந்த பிராணனா? கிருஷ்ணரை புரிஞ்சிருக்காங்க இல்லையா. கிருஷ்ணரை பற்றி விஷயங்களை கேட்டு பேசி இதை வந்து இறுதி பார்க்கணும். இது ராசலை எழுதி பார்க்கணும். கிருஷ்ணனை பார்த்தா திடீர்னு மறைச்சு போயிட்டார். சோ மறைஞ்சு போன அந்த கிருஷ்ணரை கிருஷ்ணனுடைய அந்த தாகத்தை அவங்க எப்படி போக்கிட்டாங்க. கிருஷ்ணரை பத்தி பேசி கிருஷ்ணரை போல அவங்க நடனமாடி கிருஷ்ணருடைய குணங்களை என்ன பண்றாங்க ஞாபகப்படுத்திட்டு அவங்க பேசிட்டாங்க. சோ பகவத்கீதை கிருஷ்ணர் பேசிட்டு இருந்தா அவனுடைய மனசுல எங்க தான் இருக்கு. கொஞ்சம் இருந்தா அவனுக்கு தான் இருக்கு. கிருஷ்ணர் என்ன பண்றாரு? இனி கள்ள குருக்ஷேத்திரம் போகணும், எல்லாரும் என்ன பண்றாங்க? எத்திரி சொன்னேன் கவசம் போட்டுக்கிறாங்க, இதை பண்றாங்க, அதை பண்றாங்க. கிருஷ்ணர் என்ன பண்ண அழகா எந்திரிக்கிறாரு, நல்ல எல்லோ கலர்ல வெண்பா இது பட்டு
அப்ப என்ன அர்த்தம் கிருஷ்ணருக்கு போர்க்குளமா இருந்தாலும் சரி விருந்தாவனமா இருந்தாலும் சரி அவர் என்னைக்குமே ஆனந்தமா இருக்கும் இல்லையா அவர் அவருடைய ஆனந்தத்தை ஒரு இன்ச்சு கூட யாரும் என்ன பண்ண முடியாது குறைச்சிட முடியாது அவர் எல்லாம் பண்றதுக்காக தான் அவருடைய ஆனந்தத்துக்காக தான் பண்றாரு அப்படி அந்த கிருஷ்ணர் அப்படின்றவர் என்ன பண்றாரு இந்த இந்த பகவத்தினுடைய சாரமான விஷயம் என்னது அப்படிப்பட்ட அந்த விருந்தாவன கிருஷ்ணர்கள் என்ன பண்ண ஒருத்தன் அன்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எப்படிப்பட்ட அன்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும் கோபியர்கள் எப்படி கிருஷ்ணரை வழிபட்டாங்களோ ரம்யா காஜிக உபாசனம் பிரஜவத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைத்திர மகாபுரு சொல்றார் இருக்கிறதே உயர்ந்த வழிபாடு என்ன அப்படின்னா விருந்தாவனத்துல கோபியர்கள் எப்படி கிருஷ்ணரை வழிபட்டாங்களோ அந்த வழிபாடு தான் மிக உயர்ந்த வழிபாடுன்னு சொல்லப்படுது அந்த நிலைக்கு ஒருத்தன் வரணும் அதுதான் பகவத்தினுடைய சாரமாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்றார் சோ இதுல 7 ஸ்லோகங்கள் இருக்கு 18 அத்தியாயங்கள் இருக்கு இதுல ஒரு ஸ்லோகத்தை திருதராஷ்டன் பேசுறான் ஒரே ஸ்லோகம் தான் ஒரே ஸ்லோகம் பேசி அவர் நிறுத்திட்டார் அதுக்கப்புறம் கதையா கதை கதையா வருது இல்லையா அதுல 40-41 ஸ்லோகம் சஞ்சயன் பேசக்கூடிய ஸ்லோகமா இருக்கு அதுக்கப்புறம் 83 ஸ்லோகங்கள் அர்ஜுனன் பேசக்கூடிய ஸ்லோகங்களா இருக்கு அதுக்கப்புறம் 575 ஸ்லோகங்கள் கிருஷ்ணர் பேசக்கூடிய ஸ்லோகங்களா இருக்கு இந்த பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு 12 பெயர்கள் கொடுக்கப்படும் வித்தியாசமான பெயர்கள் 12 பெயர்கள் இருக்கு யாராவது முடிஞ்சா சர்ச் பண்ணி கொண்டு வாங்க ஒரு ஹோம்ஒர்க் எடுக்கும் அதே போல கிருஷ்ணருக்கு 33 பெயர்கள் கொடுக்கப்படும் கிருஷ்ணரே 33 பெயர்களால இந்த பகவத்கீதையில கூப்பிடப்படுறது அப்படின்னு சொல்லி சொல்றார் இந்த 12 அத்தியாயங்கள் பெயர் என்ன அப்படின்னு கேட்கும் போது முதல்ல அர்ஜுன விஷாத யோகம் 2வது சாங்கிய யோகம் 3வது கர்மயோகம் 4வது ஞான யோகம் 5வது கர்ம சந்நியாச யோகம் 6வது தியான யோகம் 7வது ஞான விஞ்ஞான யோகம் 8வது தாரக பிரம்ம யோகம் 9வது ராஜகுக்க யோகம் 10வது விபூதி யோகம் 11வது விஸ்வரூப தரிசன யோகம் 12வது பக்தி யோகம் இல்லையா 13வது பிரகிருதி புருஷ சம்பந்த யோகம் 14வது குணத்ரய விபாக யோகம் 15வது புருஷோத்தம யோகம் 16வது தெய்வ அசுர சம்பத்தி விபாக யோகம் 17வது ஸ்ரத்தத்ரய ஸ்ரத்த த்ரய விபாக யோகம் 18வது அப்படிங்கிறது மோக்ஷ சந்நியாச யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 18 அத்தியாயங்களுக்கு பெயராக சொல்லப்படும் இதில் நம்ம என்ன பார்க்க போறோம் இப்ப முதல்ல என்ன பார்க்க போறோம் முதல் அத்தியாயத்தை பார்க்க போறோம் இன்னைக்கு முடிஞ்சா நம்ம முதல் அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக பார்க்க முயற்சி பண்ணலாம் ஸோ முதல் அத்தியாயம் அப்படிங்கிற பேர் என்னது அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அர்ஜுனுடைய கவலையை பற்றி கூறக்கூடிய யோகம் கவலை யோகம் அப்படின்னு பெயர் கொடுத்திருக்காங்க
கர்ம யோகம் இருக்கு, ஞான யோகம் இருக்கு, தியான யோகம் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு. அதுல கவல யோகம், கவலைன்றது ஒரு யோகமா மாறுமாங்க. யார்தான் கவலைப்படல? மனுஷ எல்லாரும் கவலைப்பட்டுதான் இருக்காங்க. ஆனா கவலை அப்படிங்கிறது எப்ப யோகமா மாறும் அப்படின்னா, அந்த கவலைக்கான தீர்வு என்ன, அந்த கவலை எதனால ஏற்பட்டது அப்படின்னு ஒருத்தர் எப்ப யோசிக்க ஆரம்பிக்கிறானோ அப்ப என்ன பண்ற, அவன் பகவானுடைய சம்பந்தத்துக்கு போறான் இல்லையா. மனுஷனா கஷ்டப்படுறோம், ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அதை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏன் கஷ்டப்படுறேன், இந்த கஷ்டத்துக்கான உண்மையான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய மக்கள் ஒரு சிலர். யார் ஒருத்தர் யோசிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, பகவானுடைய தொடர்பு போறாங்க. சோ கிருஷ்ணர் இதான் பகவத்கீதை சொல்றாரு, உலகத்துல நமக்கு இருக்கதே மிகப்பெரிய கவலை என்னது, நான்கு விதமான துக்கம் சொல்றது என்னது, ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தரிசனம். தோஷானு தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், தரிசனம்னா பார்க்கிறோம், பார்வை தரிசனம் அப்படின்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஏன்னா வேதாந்த தரிசனம் சொல்லி சொல்லுவாங்க, தரிசனம்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம், பார்ப்பவர்கள், பார்ப்பவர்கள ஞானம் உடையவர்கள். ஸோ யார் ஒருவன் இந்த நான்கு துன்பங்கள் தான் வாழ்க்கையுடைய முக்கியமான துன்பம்ன்றத பார்க்கறானோ அவன் தான் உண்மையாலுமே ஞானம் உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ அதனால இங்க அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த அர்ஜுன விஷாத யோகத்துல என்ன சொல்ல வரார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நம்மளுக்கு கீதாத்த சங்கிரகம் அப்படிங்கிற கிரந்தத்துல யவனாச்சாரியர் விளக்குறார். ஸோ அதை பார்க்கலாம். ஸோ யவனாச்சாரியர் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்னா, பகவத்கீதை சாரம் சொல்லிட்டு, ஸ்வதர்ம ஞான வைராக்கிய சாத்திய பக்தி யோக கோச்சர நாராயண பரம் பிரம்ம கீதா சாஸ்திரி சமயத்துக்குன்றது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இது பகவத்கீதையுடைய மொத்த சாரம். சரி, பகவத்கீதையில முதல் ஆறு அத்தியாயம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் பூர்வ சட்கம் சொல்லி சொல்றாங்க. பூர்வ சட்கம் அப்படின்னா கர்மயோகத்தை பத்தி சொல்றது. இந்த பூர்வ சட்பகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஞான கர்மாத்மிகே நிஷ்டே யோக லக்ஷே சுசஸ்கிருதே ஆத்மானுபூதி சித்தர்த்தே பூர்வ சட்கேன்னு சோதித்தே. பூர்வ சட்கத்தினால் இது சொல்லப்படுது. இது சொல்லப்படுது ஞான கர்மாத்மிகே நிஷ்டே, ஞான கர்மாத்மிகே நிஷ்டே அப்படின்னா கர்மயோகத்தில் நிலை பெற்ற ஞானம் அப்படின்னு சொல்றது. கர்மயோகத்தில் நிலை பெற்ற ஞானம் இதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய புத்தி யோகம் சொல்லிட்டு பிரபா இருக்கிற இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும். புத்தி யோகம்ன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்க. புத்தி யோகம் என்னது, ஞானத்தோடு செய்யக்கூடிய கர்மத்துக்கு பேர் புத்தி யோகம் சொல்லி சொல்றோம். நிஷ்காம கர்ம யோகம் சொல்லி சொல்றோம். ஸோ அதான் ஞான கர்மாத்மிகே நிஷ்டே யோக லக்ஷே. யோக லக்ஷே அப்படின்னா ஆத்மாவை அடையும் பொருட்டு செய்யப்படக்கூடிய கர்மத்தினால், நன்றாக செய்யக்கூடிய கர்மம் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகத்தினால் ஒருவன் ஞானம் அடைந்து அந்த ஞானத்தினால் என்ன என்ன படையிறார்கள், யோகத்தை அடைகிறார். யோகம் அப்படிங்கிறது இந்த ஆத்மாவை ஞான கர்மாத்மே ஆத்மானுபூதி சித்தர்த்தே. ஆத்மானுபூதி, ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டா பார்த்தாரு, அந்த ஆத்மாவை என்ன பண்ணுவோம், உணர ஆரம்பிக்கும் இல்லையா. தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு, உணர்றது ஒண்ணு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. கிருஷ்ண பக்தி அப்படின்னா ரொம்ப ஆனந்தமயமானது அப்படின்னு சொல்லி, ஆனா எல்லாரும் பண்றது கிடையாது. காரணம் என்னது, யாரும் உணர்றது கிடையாது. உணர்ந்துட்டுனா அது தவிர வேற பண்ண மாட்டோம் இல்லையா. தெரிவது ஒன்று, உணர்வது ஒன்று. சோ அதை சொல்றாரு, ஆத்மானுபூதி சித்தியத்தை பூர்வ சட்கேன்னு சோதித்தே. பூர்வ சட்கம் சொல்லக்கூடிய முதல் ஆறு அத்தியாயங்கள்ல இந்த விஷயத்தை சொல்லப்பட்டது என்னது, ஆத்மானுபூதி, ஆத்மாவை உணர்வது அப்படிங்கிறது முதல் ஆறு அத்தியாயத்தை சொல்லப்பட்டது. ஆத்மாவை எப்படி உணர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஆத்மாவை தனியாலாம் உணர தேவையில்லை. ஏன், நம்ம தான் ஆத்மா இல்லையா. சோ ஆத்மா தனியாம இல்லையா படிச்சு தெரிஞ்சுக்கணுமா, கிடையாது. நாம தான் ஆத்மா. நாம் ஆத்மா அப்படிங்கிறத மறந்து போயிருக்கோம். ஏன் மறந்து போயிருக்கோம் அப்படின்னா, நிறைய தேவையில்லாத விஷயங்கள் நம்ம வந்து கவர்ந்துச்சான். கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறோம், கண்ணாடி நின்று எது தெரியணும், நம்ம முகம் தெரியணும். கண்ணாடி முன்னாடி நின்று யார் முகம் தெரிஞ்சது அப்படின்னு யாரா கேள்வி கேட்பாங்க, கேட்க மாட்டேன். ஏன்னா கண்ணாடி முன்னாடினா கண்டிப்பா உங்க முகம் தெரிஞ்சே தீரும், ஆனா தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னது, நிறைய தூசி படிச்சு, தூசி எப்ப தொலைக்கிறோமோ நம்ம முகம் தெரியாது. அதே போல நான் ஆத்மா அப்படின்ற விஷயம் எனக்கு கண்டிப்பா தெரியும், ஆனா அது தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னது, தேவையற்ற நிறைய அடையாளங்கள் நினைக்கிறது. என்னுடைய உண்மையான அடையாளம் அப்படிங்கிறது நான் ஆத்மா அப்படிங்கிறது. அந்த அடையாளம் என்ன விட்டு போயிடுச்சு, ஏன் போயிடுச்சு, என்ன பண்ணிருக்கிறாங்க பல பிறவிகளை, நான் நாய், நான் குரங்கு, நான் மனிதன், நான் பெண், நான் இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு பல அடையாளங்களை வச்சிருக்கேன். இந்த அடையாளங்களை போட்டு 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 என்ன ஆயிடுச்சு, நம்மளோட உண்மையான அடையாளம் வளர்ந்து போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த ஒரு சில தீவிரவாதிகள்லாம் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புதுசு புதுசாக பாஸ்போர்ட் எடுத்துப்பாங்க, புதுசு புதுசாக பேர் வச்சிருப்பாங்க, புதுசு புதுசாக கெட்டா போட்டுப்பாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்ச நாள்ல அவன் பேரே மறந்து போயிருக்கும். அவன் உண்மையான பேர் என்னது மறந்தே போயிடும். இப்போ நம்ம எல்லாம் ஒரு சில நிக்னேம் வச்சுக்கணும் இல்லையா, ஓஎஸ் பிரபு, ஐ வி பிரபு,
ஐவி பிரபு ஓஎஸ் பிரபுனே சொல்லி சொல்லி பழக்கமான உங்களுக்கு அவங்க பேர் அது யாரு ஓஎஸ் ஓ சவுண்ட்ஸ் தான் உங்களுக்கு அடையாளங்கள் வரப்போ அடையாளம் அப்படிங்கிறது மறந்தே பேர் ஸோ அது போல என்ன பல புது அடையாளங்கள் அவன் சேர்ந்து விட்டோம் பல கோடி பேர்கள் என்ன பண்ணோம் பல புது அடையாளம் சேர்ந்து அப்ப என்ன பண்ணுவோம் அந்த புது அடையாளங்களை அந்த நீக்கிட்டு பழைய அடையாளத்தை கொண்டு அந்த புது அடையாளம் அப்படிங்கிறது என்னது நாம் செய்த கர்மங்கள் தான் இல்லையா ஒவ்வொரு பேரும் என்ன பண்ணிருக்கோம் நம்ம செயல்கள் தான் பண்றோம் இப்ப நாய் அப்படின்னா நாய்னா எப்படி தெரியும் நம்மளுக்கு அதை செயலை கொண்டு தெரியும் நாய்னா இப்படிதான் இருக்கும் பசு தான் இப்படிதான் இருக்கும் சோ பசுனா நம்மளுக்கு எப்படி தெரியும் அதனுடைய செயல்பாடு கொண்டுதான் தெரியும் மனிதனா எப்படி இருப்பான் இப்படி பண்றவன் மனிதனா இருப்பான் செயல்பாடை கொண்டுதான் அவன் நம்ம என்ன பண்றோம் நம்ம இவன் இப்படிப்பட்ட ஜந்துவை சேர்ந்தான் அப்படி என்ன பண்ண முடியும் பிரிச்சு காட்ட முடியும் சோ அப்ப அந்த கர்மம் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ண முடியும் நம்முடைய ஆத்மா அப்படின்ற ஞானத்தை மறைச்சிருக்கான் நம்முடைய உண்மையான ஞானம் மறைச்சிருக்கான் சோ அந்த தேவையற்ற கர்மங்களை நோக்கி நம்முடைய உண்மையான அடையாளத்துக்கு வரோம் இல்லையா அதை என்ன சொல்றோம் ஆத்மானுபூதின்னு சொல்லி சொல்றோம் இதை அடையறதுக்கு என்ன செய்யணும் நம்முடைய கர்மத்தை தூய்மைப்படுத்தும் இத்தனை பிறவில நான் எனது எனக்காக அப்படின்ற கர்மத்தை பண்ணிட்டு இருந்தோம் அந்த கர்மத்தை நீக்கி உனக்காக உன்னுடையது உன்னான் அப்படின்ற எனக்கோட பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது நமக்கு ஆத்மானுபூதி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றா இதுதான் முதல் 6 அத்தியாயம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் கேட்கறதுக்கு ஆனா படிக்க படிக்க ரொம்ப ஈஸியா இருக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் சம்மரியா சொல்லி கொடுக்குறோம் சோ முதல் 6 அத்தியாயம் என்ன சொல்லி கொடுக்குது ஆத்மாவை எப்படி உணர்வது ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயம் ஆத்மாவை உணர்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் முதல் 6 அத்தியாயத்தினால ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு ஆத்மா பத்தி சொல்லி கொடுப்பார் ஆத்மாவுடைய பெருமைகளை பத்தி சொல்லி கொடுக்கிறார் அந்த ஆத்மாவை அடைவதற்கான வழி என்ன சொல்லி கொடுக்கிறார் அந்த ஆத்மாவை உணர்ந்த நபருடைய குணம் என்ன சொல்லி கொடுக்கிறார் அதுக்கப்புறம் கர்மயோகம் அதுக்கப்புறம் ஞான யோகம் கர்ம சன்னியாச யோகம் அதுக்கப்புறம் தியான யோகம் சொல்லிட்டு படிப்படியாக அந்த பகவத்தினுடைய முதல் 6 அத்தியாயத்தை கொண்டு போறார் பூர்வசக்தம் அப்படிங்கிறது ஆத்மானுபூதி மட்டும் புரிஞ்சுக்கணும் இதுல முதல் அத்தியாயம் முதல் அத்தியாயம் அப்படிங்கறத சொல்ல வருது அப்படின்னா அஸ்தான ஸ்நேக காருண்ய தர்மாதர்மதியா குலம் பார்த்தம் பிரபணம் உத்திஷ்ய சாஸ்திர அவதரணம் கிருதம் அப்படின்னு சொல்றாரு இப்ப நம்ம யாராவது ஏதாவது குரு கிட்ட போய் கத்துக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அன்னைக்கு குரு தட்சிணை கொண்டு போவாங்க குரு தட்சிணை கொடுத்து என்ன பண்ணுவாங்க ஏதாவது கத்துப்பாங்க சோ அது போல அர்ஜுன் என்ன பண்ண போனா இப்ப பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரத்தை கத்துக்க போறேன் ஏதாவது போய் சமர்ப்பணம் பண்ண இல்லையா கிருஷ்ணர் கிட்ட ஏதாவது பழத்தை கொடுக்கணும் இல்லையா என்ன பழத்தை கொடுத்தானா தன்னுடைய குற்றம் அப்படின்ற 3 குற்றத்தையே பழமா கொடுக்கறான ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறதான கொடுக்க முடியும் நம்ம கிட்ட என்னதான் இருக்கு குற்றங்கள் தான் இருக்கு பகவான் கிட்ட இல்லாதான கொடுக்க முடியும் ஒரு வேஷ்டி கடைக்கார கிட்ட போய் வேஷ்டி கொடுக்க முடியுமா அவருடைய கிஃப்டா கொடுத்து முடியாது பலராமர் கிட்ட போய் ஒரு தங்க முதல கொடுத்து முடியும் இருக்கு ஏன்னா அவர்கிட்ட எல்லாமே ஏற்கனவே தங்கமாவே இருக்கு இல்லையா சோ அது போல இருக்கிறவங்க கிட்ட ஆல்ரெடி அவர் புரியோதர கடை வச்சிருக்காரு அவர்கிட்ட போய் புரியோதர பாக்கிட்டீங்க அந்த தானவா படுத்தினா புரியோஜனம் இருக்கு இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறதே கொடுத்து பிரயோஜனம் கிடையாது அது போல பகவான் கிட்ட எல்லாமே இருக்கு அவர்கிட்ட இல்லாத விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு என்ன இருக்கு குற்றம் கிடையாது நம்ம கிட்ட என்ன இருக்கு குற்றம் தான் இருக்கு அந்த குற்றத்தையே பலமாக என்ன பண்றாரு அர்ஜுன் போய் சமர்ப்பணம் பண்றாரு 3 விதமான குற்றங்கள் அர்ஜுன் கிட்ட இருக்கு அஸ்தான ஸ்நேக அஸ்தான காருண்ய தர்மா தர்ம தியாகுலம் 3 குற்றங்கள் என்னது அஸ்தான ஸ்நேக அப்படின்னா தவறான இடத்தில் வைக்கப்பட்ட ஸ்நேகம் அதாவது ரிலேஷன்ஷிப் உறவு அஸ்தான காருண்யம் தவறான இடத்தில் வைக்கப்பட்ட கருணை 3வது தர்மா தர்ம தியாகுலம் தர்மத்தை அதர்மாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் கருதக்கூடிய ஒரு புத்தி இந்த 3 குற்றம் அர்ஜுன் கிட்ட இருந்தது அர்ஜுன் என்ன பண்ணா எந்த இடத்துல கருணையை காட்டணும் அந்த இடத்துல கருணையை காட்டல யார உறவினர் நினைக்கணும் அவரை உறவினர் நினைக்கல எது தர்மம் அது செய்யல என்ன பண்றா எல்லாமே தப்பு தவ பண்ண ஆரம்பிச்சாங்க ஸோ இந்த 3 குற்றங்களையே பலமாக என்ன பண்ணான் கொண்டு போய் கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தான் கிருஷ்ணன் என்ன பண்ணாரு அந்த பழத்தை வாங்கிட்டு அவனுக்கு பகவத்கீதை அப்படின்ற அந்த உயர்ந்த ஞானத்தை கொடுக்குறாரு ஸோ கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர் கொஞ்சம் யோசிப்பாரு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம் ஒரு முறை சொன்னான் சொன்னதுக்கு என்ன பண்ணாரு அவரு இருக்கிறார் பகவத்கீதை 7 ஸ்லோகம் வரைக்கும் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு சின்ன கேள்வி கேட்டாருன்னா 1 மணி நேரம் லெக்சர் கொடுக்குற மாதிரி கிருஷ்ணர் படி பேசிக்க போயிட்டார் அது கிருஷ்ணருடைய இயல்பு ஏன்னா நம்மளுக்கு ஆண்டாலும் சொல்றேன் அந்த ஊர்ல கரவ மாடலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா போய் கீழே போய் மடிக்கல என்ன வச்சா பாத்திரம் வச்சா போதுமா பாத்திரம் நிறைஞ்சு போயிருமா பால் குறையாது பால் பாட்டு வந்துகிட்டே இருக்கும் ஒரு பாத்திரம் அடுத்த பாத்திரம் அடுத்த பாத்திரம் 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 போயிட்டே இருக்கு ஆனா பால் மட்டும் குறையாம வந்துட்டே இருக்கும் சோ அந்த குணம் பசுமாட்டுக்கு இருக்கு கிருஷ்ணருக்கு இருக்கு ஒரு சின்ன விஷயத்த கேட்டா போதும் எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருக்காரு சோ கிருஷ்ணர் அப்படிப்பட்டவர்
ஒரு சின்ன கேள்வி கேட்டா தண்ணியே கொடுக்க தயாரா இருக்காரு. சோ அப்படிப்பட்ட பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரத்தை கிருஷ்ணர் சாஸ்திர அவதாரணம் கொடுத்தவங்க அப்படின்னு சொல்றாரு. மூன்று குற்றங்களை போக்குவதற்காக பார்த்தம் பிரபண்ணம் உத்திஷ்ய பிரபண்ணம் அப்படின்னு ரொம்ப முக்கியமான வார்த்தை. பகவத்கீதையை முதல் ரெண்டு பேரும் கேட்டாங்க. யாரும் கேட்டாங்க, ஒண்ணு அர்ஜுனன் கேட்டான், இன்னொன்னு திருதராஷ்டிரன் கேட்டான் இல்லையா. அர்ஜுனன் கேட்டா திருதராஷ்டிரன் கேட்டான், ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. அர்ஜுனன் கேட்ட பகவத்கீதைலாம் தெளிவடைஞ்சான், திருதராஷ்டிரன் கேட்ட பகவத்கீதை ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. நம்முடைய நிலமையும் திருதராஷ்டிரனுடைய பகவத்கீதை மாதிரி போயிடக்கூடாது இல்லையா. ஏன்னா அர்ஜுனன் வந்து பிரபன்னா கேட்டான், எனக்கு பகவத்கீதையை கேட்கறத தவிர வேற கதி கிடையாது கிருஷ்ணா, நீ சொல்ற வாக்கியை தவிர வேற கதி கிடையாதுன்னு சொல்லிட்டு முழு சரணாகதியோட கேட்டான். ஆனால் திருதராஷ்டிரம் அப்படி கேட்கல, திருதராஷ்டிரம் கேட்கணுமே சொல்லி கேட்டுருந்தான். ஸோ கேட்கணுமே சொல்லி கேட்டுருந்தா ஒரு பலனையும் கொடுக்க போறது கிடையாது பகவத்கீதை. பகவத்கீதை கேட்டப்பட திருதராஷ்டிரம் எங்கேயாது சரி இனிமேல் நான் கவலைப்பட போறது கிடையாது சன்னியாசம் போயிடான்னு சொன்னா கண்டிப்பாக கிடையாது. சண்டை முடிஞ்சு நூறு பேர் செத்து போய் என்ன பண்ற வீட்டில் உங்க சாப்பிட்டதா இருக்கும் சொன்னா திருதராஷ்டிரம் இல்லையா. ஸோ நம்முடைய பகவத்கீதையும் அப்படி இருக்கக்கூடாது. நாம் பகவத்கீதை கேட்கணும் அப்படின்னா அர்ஜுனனை போல கேட்கணுமே தவிர திருதராஷ்டிரனை போல பகவத்கீதை கேட்கக்கூடாது. பகவத்கீதை நேரடியாக சஞ்சய் கிட்ட தான் கேட்டான் அவன்தான் இல்லையா. சரியானவர் தான் சஞ்சயன், சஞ்சயன் நல்ல குரு தான். ஆனால் கேட்குறவன் சரியான பாத்திரம் இல்லை அப்படின்னா பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் ஊற்றுறோம் தண்ணி ஊற்றுனாலும் கீழே தான் போகும் இல்லையா. அதுபோல் நம்மளுடைய மைண்ட் நம்மளுடைய மனம் சரியில்லை அப்படின்னா பகவத்கீதை நம்ம சரியான உத்தேசத்தோட பகவத்கீதை கேட்கல அப்படின்னா பகவத்கீதை நம்மளால கேட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால பகவத்கீதை கேட்கும் பொழுது முழு சரணாகதியோட இதுதான் எனக்கு வழி அப்படின்ட்டு முழு கவனத்தோட என்ன பண்ணும் பகவத்கீதை கேட்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றேன். முதல்ல முதல்ல பகவத்கீதையை பேசுறது யாரு, திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரனுடைய குணம் அப்படிங்கிற ரெண்டு விதமான குணம் இருக்கு. ஒன்று திருதராஷ்டிரனுடைய குணம் என்னது, அவன் பிறவியினால குருடனா இருக்கான். ரெண்டாவது பற்றுடையவன், குருடனா இருந்தும் பற்றுடையவனா இருக்கான். ஸோ அது போல் நம்ம நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா இந்த உலகத்துல குருடனா இருக்கும் அதே சமயத்துல பற்றுடையவனா இருக்கும். திருதராஷ்டிரன் அப்படின்னா என்ன அர்த்தம், திருதராஷ்டிர ராஷ்டிரன் என்ன அர்த்தம், இடம் மகாராஷ்டிர சௌராஷ்டிர இல்லையா, எல்லாத்துக்கும் ராஷ்டிரன் பேர் இருக்கு. ராஷ்டிரம்னா இடம் ஸோ பூமி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லை மாநிலம் சொல்லி சொல்றோம். ஸோ திருதராஷ்டிர அப்படின்னா தான் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி இருப்பாங்க, பற்றோட இருப்பான், விட்டு வெள்ள போக மனசு உட்காந்துட்டே இருப்பானோ அது திருதராஷ்டிரே பார்க்கணும். நூறு பேர் செத்து போய் என்ன பண்ணலாங்க, போகவே உட்காந்துட்டே இருக்கான், நல்லா இருக்கு இதில் வந்து கேட்கிறாரு ஏண்டா அண்ணா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவா இருக்கப்பா. இதுக்கு முன்னாடி துரியோதன் இருந்தால ரொம்ப போக்கிரி பசங்க, ஒன்று கேட்டாலும் ஒன்று கொடுக்க மாட்டேன், காலையில் வந்து கொஞ்சம் பாலை கொடுறான்னு கேட்டால் போ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, ஏன் கேவலமாக ஆகணும்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அந்த பீமன் இருக்கான் பாரு, காலை நகல் கொண்டு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்றான், கை கால் குடிச்சு விடுறான், தூங்க வைக்கிறான், எல்லா காரையும் நல்லா பண்ணுறான் ரொம்ப அமைதியாக ரொம்ப ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் பார்த்து திட்டுறாரு, நாய் மாதிரி சாப்பிட்ருக்கு இவனுக்கு இது புத்தி வரேன்னு சொல்லி திட்டுறாரு. ஸோ அப்போ திருதராஷ்டிரம் எப்படி இருக்கும் அப்படின்னா தான் இருக்கக்கூடிய இடத்துல பற்றுடையனாக இருக்கும். நம்முடைய நாமே அப்படி தான் இல்லையா. இந்த உடல் அப்படிங்கிறது ராஷ்டிரம் இல்லையா, இந்த ஆத்மா அப்படிங்கிறது இந்த உடம்புல இருக்கக்கூடிய பற்றுடைய நாம் எல்லாம் ரெண்டு இருக்கும் இந்த உடம்புல பற்றோட தான் இருக்கு, இது திருதராஷ்டிரம். ரெண்டாவது திருதராஷ்டிரோட இன்னொரு குணம் என்ன அப்படின்னா பார்க்காத விஷயத்துல பற்று. திருதராஷ்டிரம் என்னைக்குமே யாரும் பார்த்ததே கிடையாது, துரியோதனை பார்த்ததே கிடையாது. துரியோதன சப்தத்தை தான் கிடையாது கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா சப்தத்தை கேட்டு அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, பற்று அதிகமாயிடுச்சு. பார்த்தா பற்று வரும், ஒரு பொருளை பார்த்தா நல்லா இருக்கு சொல்லி பற்று வரும், கேட்டு எங்கேயாவது பற்று வருவா, வந்திருக்கே நமக்கெல்லாம் வந்திருக்கு. என்ன பிரகலாதர் சொல்றாரு, புத்திராசிரிய ஸ்ருதி சுகா மிருக கிருஷ்ண ரூபாகன்னு சொல்றாரு. இந்த உலகத்துல சுகம் எங்கடா இருக்குன்னு எங்க இருக்கா, காதுலாம் இருக்கும், இது பார்க்கணும் சந்தோஷமா இருக்கும், இப்படி இருந்தா சந்தோஷமா இருக்கும், இது சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும், கேள்விப்பட்டிருக்கும் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கும், ஆனா செஞ்சோம் அப்படின்னு அதுல சந்தோஷம் இருக்காது. சொந்தம் சொல்றாரு புத்திராசிரி எங்க இருக்கு, ஸ்ருதி சுக்காக வெறும் காதல்தான் இருக்கும் சந்தோஷம், மிருக கிருஷ்ண ரூபாக அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு மானானது காணல் நீரை கண்டு ஓடி ஓடி இறந்து போயிடுதோ அது போல நம்ம என்ன பண்றோம், உலகத்துல தேடி தேடியே ஒரு வாழ்க்கை முடிச்சோம். மான் என்ன பண்ணுது, ஒருத்த பாக்குது காணல் நீர் இருக்கு, ஓடி போய் பாக்குது தண்ணி இல்ல, விட்டுருமா என்ன விட்டுற, அப்படி இங்கெல்லாம் தண்ணி இல்ல அங்க தண்ணி இருக்கே மறுபடியும் ஓடும், அங்க தண்ணி இல்ல மறுபடியும் விட்டுருவா விட்டாது மறுபடியும் ஓடும். அதே போல நம்ம என்ன பண்றோம், ஒரு முயற்சி பண்ணி பாக்குறோம் சந்தோஷம் வரல, விட்டுருவா என்ன விடமாட்டோம் இல்லையே, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும் அடுத்த பிளான் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், அடுத்த காரியத்தை பண்ணால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காரியத்தை பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இந்த உலகத்தில் ஓடி ஓடி என்ன பண்ணுறோம் நம்முடைய வாழ்க்கையை முடிச்சிடும் சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட நபர் தான் என்ன திருதராஷ்டிரன், திருதராஷ்டிரன் தான் நாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த திருதராஷ்டிரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா முதல் முதல்ல பகவத்கீதையில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். திருதராஷ்டிர உவாச்சன்,
எந்த ஒரு சாஸ்திரத்தை ஆரம்பிக்கும் போது மங்களகரமான சப்தத்தோட ஆரம்பிக்கும் இல்லையா அத அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லையா அத அதோ பிரம்ம ஜிஜ்யாச ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாஸ்திரமும் நல்ல வார்த்தையோட ஆரம்பிக்குது பகவத் எங்க ஆரம்பிக்குது திருதராஷ்டிர வாசன் ஆரம்பிக்க நினைச்சுக்காரு தர்மன்ற வார்த்தை எடுத்துக்கோங்க இல்லையா தர்ம கஷேத்ரி அப்படின்னு ஆரம்பிக்கும் இறுதியான இலக்கு என்னது தர்மத்தை நமக்கு காட்டுவதற்காக இந்த பகவத்கீதை சொல்லப்பட்டு அதனால தர்மம் எடுக்கப்பட்டு தர்ம கஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதா யுத்சவ மாமகாக பாண்டவாஷ்டைவ கிம பூர்வத சஞ்சய சஞ்சய் என்ன பண்ணிருக்காரு போர்க்களத்துக்கு போயிட்டாரு முதல் நாள் போயிட்டாரு போன பின்னாடி என்ன எடுக்காங்க கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இந்த விவாதம் நடந்திருக்கு பகவத்கீதையான உரையாடல் நடந்திருக்கு சஞ்சயன் கேட்டார் கேட்ட பின்னாடி என்ன ஆயிருக்கு போர் ஆரம்பிச்சிருச்சு போர் நடந்துட்டு இருக்கு பத்து நாள் போர் முடிஞ்சிருக்கு பத்து நாள் போர்ல பீஷ்மர் கீழே விழுந்துட்டாரு எப்ப பீஷ்மர் கீழே விழுந்துட்டாரோ அப்ப சஞ்சயனுக்கு நம்பிக்கை போயிடுச்சு கௌரவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை போயிடுச்சு என்ன பண்றாரு சஞ்சயன் திருப்பி திருதராஷ்டிரம் வந்துட்டாரு வந்தபடி ஹஸ்தினாபுரத்துல யோசிச்சுட்டு இருக்கான் பத்து நாள் ஆகி போயிடுச்சு ஒருத்தனும் வந்து ஒரு சேர்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு நம்ம பாடி உட்காந்துருக்கான் தான் ராஜாடி ராஜாடா நினைக்கிறேன் அதான் பதில் சொல்லுகிறான்னு யார் சொல்ல மாட்டேங்கிறாரு அன்னைக்கு மாதிரி நீங்க லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பண்ண முடியாது என்ன பண்ற உட்காந்து யோசிக்கா இருக்கு என்ன ஆயிருக்குமோ என்ன ஆயிருக்குமோ என்ன ஆகுமோ சண்டை என்ன ஆயிருக்குமோ நம்ம பசங்க ஜெயிச்சிருப்பாங்களா அவங்க பசங்க ஜெயிச்சிருப்பாங்களா இவங்க போன தர்மக்ஷேத்திரம் ஆச்சு நம்ம பசங்களுடைய புத்தி மாறி இருக்குமோ இல்ல அவங்களுடைய புத்தி மாறி இருக்குமோ நம்ம பசங்க புத்தி மாறி சண்டை வேணும் சொல்லி போயிட்டாங்களோ இல்ல பாண்டவர்களுக்கே புத்தி மாறி சண்டை எல்லாம் எதுக்கு சார் நாங்க காட்டிலே இருக்க சொல்லிட்டு அவங்க புத்தி எல்லாம் மாதிரி மறுபடியும் காட்டிக்கே போயிட்டாங்களோ என்ன ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு யோசிச்சா இருக்கான் யோசிச்சுட்டு போ சஞ்சய் வர மகாராஜா சொல்லி வர அந்த உடனே உயிரே வந்துருக்கு சஞ்சயா வந்துட்டியா என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் முதல் முதல்ல கேள்வி கேட்டான் ஏன்னா அதுக்கு முன்னாடி சஞ்சய் வந்தேன் சொல்லிட்டான் பீஷ்மர் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்றேன் எப்ப பீஷ்மர் விழுந்துட்டார் அப்படின்ற வார்த்தையை கேட்கிறானோ துருதராஷ்டிரனுடைய மனசுல பெரிய இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு ஏன்னா பீஷ்மர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் கௌரவ யுத்தமே நடந்துட்டு இருக்காங்க ஏன்னா பீஷ்மரை பீஷ்மரை தோக்கடிக்கிறவங்க யாரும் கிடையாது பரசுராமராலே தோக்க முடிக்க முடியும் பீஷ்மர் அப்படிப்பட்ட பராக்கிரமசாலி அந்த பீஷ்மர் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே இப்பதான் கேட்கிறான் ஆனா பயலுகள அவ்வளவு பெரிய பீஷ்மர் எப்பரா தோத்தீங்க அவருக்கு ஒரு ஒரு சிங்க மாதிரி இருந்தாட நீங்க எல்லாம் எலி குட்டி மாதிரி இருக்கீங்க எலியெல்லாம் சேர்ந்து எப்பரா ஒரு பெரிய சிங்கத்தை போய் தோத்தடிச்சு என்னடா பண்ணி வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற மாதிரி என்ன பண்ண ரொம்ப கவலையோட கேட்கிறாரு கிமா கூறுவத சஞ்சய் என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேள்வி மாதிரி என்ன பண்ணாரு கேட்கிறார் தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிறது குருக்ஷேத்திரம் அப்படின்னு தர்மக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது ஏன்னா இங்க நிறைய தேவர்கள் என்ன பண்ணுவாங்க யக்கியம் பண்ணக்கூடிய இடமா இருக்கும் அது குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இந்த தர்மக்ஷேத்திரமா குருக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதாக ஒன்று கூடி இருக்காங்க எதுக்காக ஒன்று கூடி இருக்காங்க திருவிழாவுக்காகவா கல்யாணத்திற்காகவா கிடையாது ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு சாகிறதுக்காக யாரா சேர்ந்திருக்காங்க மாமக்காக பாண்டவாஸ்டைவர் மாமக்காக அப்படின்ற சப்தத்தினால நான் எனது அப்படின்ற ரஜோகுண தமோகுணம் தெரியும் பாண்டவாக அப்படின்ற சப்தத்தினால பாண்டவர்கள் பாண்டு அப்படின்னா வெண்மை நிறம் அப்படின்னு அர்த்தம் தெரிய முடியும் இல்லையா பாண்டு அப்படின்னு வெண்மை நிறம் அந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிற சத்துவ மனத்தை குறிக்கக்கூடியது ஸோ அப்ப இந்த மாமக்காக பாண்டவாஸ்டைவர் அப்படின்னு என்ன குறிக்குது அப்படின்னா சத்துவகுணத்திற்கும் ரஜோகுண தமோகுணத்திற்கும் நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை காட்டக்கூடியது குருக்ஷேத்திர யுத்தம் அதே போல பாண்டவர்கள் அஞ்சு பேர் தான் இருக்காங்க கௌரவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இதை காட்டுது அப்படின்னா நம்ம இதயத்துல நல்ல குணங்கள் பொறுக்கி வச்சிடணும் இல்லை இவ்வளவுதான் இருக்கும் நல்ல குணங்கள் எண்ணில்தான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நம்ம கிட்ட என்ன நல்ல குணங்களா இருக்குன்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான் என்றது இல்லையா கெட்ட குணங்கள் அநேகமா இருக்கும் அது போல கௌரவர்கள் எல்லையற்றவர்களா இருக்காங்களா பாண்டவர்கள் ரொம்ப கம்மியா இருக்காங்க ஆனாலும் பாண்டவர்கள் கௌரவர்களை ஜெயிச்சாங்க எப்படி ஜெயிச்சாங்க பாண்டவர்கள் கிருஷ்ணன் அதே போல நம்ம கிட்ட நல்ல குணம் ஒண்ணு இருந்தாலும் அந்த ஒரு நல்ல குணத்தை என்ன பண்ணணும் கிருஷ்ணர்கிட்ட கொடுத்தோம் தூய்மை அப்படின்னு ஒரு நல்ல குணம் இருக்கு அந்த தூய்மை என்ன பண்ணணும் கிருஷ்ணருக்காக பண்ணணும் எப்படியும் கோயில தூய்மையா வச்சிருக்கிறது எல்லாருக்கும் தூய்மையா வச்சிருக்கிறது நமக்கு ஒரு நல்ல குணம் தான் இருக்கு இல்ல பஞ்சுவாலிட்டி என்கிட்ட பஞ்சுவாலிட்டி இருக்கு சார் என்ன எனக்கு என்ன கெட்ட குணம் இருந்தாலும் ஒரு நல்ல குணம் இருக்கு என்னது பஞ்சுவலா இருக்கு அப்ப என்ன பண்ணுவோம் எல்லா ஆரத்துக்கும் பஞ்சுவலா வருது பிரசாதம் மட்டும் கிடையாது எல்லா ஆரத்துக்கும் எல்லாருக்கும் பஞ்சுவலா வந்துட்டு போறது அப்படின்ட்டு பஞ்சுவலா வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு குணம் போது நம்மள மேல கொண்டு போறோம் ஸோ அப்ப அந்த நல்ல குணத்தை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தை எப்ப கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டோமோ அந்த ஒரு நல்ல குணம் என்ன பண்ணிடுமா மற்ற எல்லா கெட்ட குணத்தையும் கிடைச்சி அடிச்சிருக்கோம் இல்லையா ஸோ அதனால இந்த விஷயத்தை காட்டுவதற்காக இந்த முதல் ஸ்லோகம் சொல்லப்படுது அதே போல
பாண்டவர்கள் கௌரவர்கள் அப்படிங்கறத காட்டுது. அப்படின்னா நம்ம கிட்ட கிருஷ்ணர் இருந்துட்டாரு அப்படின்னா உலகம் மொத்தம் நம்ம எடுத்து நின்னாலும் யார் எதுவும் பண்ண முடியாது. கிருஷ்ணர் யார், கிருஷ்ணர் யார் பக்கம் இருக்காலும், யார் கிருஷ்ணர் பக்கம் இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு காட்டக்கூடியதாக நம்மளுக்கு இந்த முதல் ஸ்லோகம் காட்டும். இதுதான் தர்ம கஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதா யூத்சவா மாமகாக பாண்டவாச்சைவர் கிம குருவத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்ற கேள்வியினால தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல ரெண்டு விதமான பார்வையாளர் நான் சொல்லியிருக்கேன். சஞ்சயனுக்கும் கண்ணு கிடையாது இல்லையா, நேரடியாக பார்க்கறதுக்கு திருதராசனுக்கு கண்ணு கிடையாது. ஆனா குருடைய கருணையினால் என்ன பண்ணான் சஞ்சயன், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு 10 நாள் கழிச்சு எல்லாத்தையும் சொல்ல முடிஞ்சது. ஸோ அப்ப குருடைய கருணையினால மட்டும் என்ன பண்ண முடியும்னா சாஸ்திரத்தை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு இந்த முதல் ஸ்லோகம் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த முதல் அத்தியாயத்தில் நம்மளுக்கு 10 முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுது, அதை மட்டும் சொல்லிடுறேன், மற்ற விஷயங்கள் நம்ம அடுத்த வாரம் பார்க்கணும். முதல்ல வந்து திருதராஷ்டிரோட கேள்வி, ரெண்டாவது சஞ்சயனுடைய பதில், மூன்றாவது துரியோதனுடைய பயம் சாமர்த்தியமான பேச்சு, நான்காவது பீஷ்மருடைய பதில், ஐந்தாவது கிருஷ்ணருடைய தியான ஸ்லோகம், அதாவது பகவத்தினுடைய தியான ஸ்லோகம், 1 அத்தியாயத்தினுடைய 14 ஸ்லோகம் அப்படிங்கிறது கீதா தியானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வாரம் வரும்போது 10 1 அத்தியாயத்துல 14 ஸ்லோகம். ஸோ 14 ததா ஸ்வேதே ஹயுக்தே சந்தனே மகதே சந்தன ஸ்திதௌ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அது தியான ஸ்லோகமா இருக்கு, இது கத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வரது என்ன அப்படின்னா கௌரவ பாண்டவர்களுடைய சங்கநாதம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்த வரக்கூடியது 7 வந்து அர்ஜுனன் வந்து என்ன பண்றா போர்க்குலத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். 8 பகவத்தினுடைய ஆரம்பம், எப்ப அர்ஜுனன் சொல்றானோ என்னுடைய போர் நான் போர் பண்ணணும், யார் கூட எல்லாம் போர் பண்ணி நான் என்ன பலனை அடைய போறோம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா, இந்த இடத்துல பகவத்கீதை ஆரம்பிக்கும். சோ ஒருத்தனுடைய கஷ்டம் எப்ப ஆரம்பிக்குது, நான் எனது அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிக்கும் போது, நான் சண்டை போடுறேன் என்னுடைய சண்டை என்னுடைய சந்தோஷத்திற்காக அப்படின்னு நினைக்கும் போது அங்கதான் ஒருத்தனுடைய வீழ்ச்சி அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ அதே போலதான் இந்த பகவத்கீதை இந்த இடத்துல ஆரம்பிக்குது, அதாவது 1 அத்தியாயத்தினுடைய 21, 22, 23 இந்த மூன்று ஸ்லோகங்கள் தான் பகவத்தினுடைய பேஸ் அப்படின்னு சொல்லணும். அர்ஜுனுடைய என்ன சொல்றது இக்னரன்ஸ் பெபிள்டர்மெண்ட் சொல்லி சொல்லணும். அதுக்கு அடுத்தது வரது என்னது கிருஷ்ணனுடைய பேச்சு, கிருஷ்ணன் பேச மாட்டார், கிருஷ்ணன் என்ன பண்ணுவார் கொண்டு வந்து காட்டுறார் சைன்யத்தை காட்டுறார் எப்படிப்பட்ட சைன்யங்கள்லாம் வந்திருக்காங்க பாண்டா அர்ஜுனான்னு சொல்லிட்டு கிருஷ்ணனுடைய பேச்சு. 9 அர்ஜுனனுடைய குழப்பம், அர்ஜுனனுடைய சந்தேகம், அர்ஜுனனுடைய பல்வேறு காரணங்கள், போரை தவிர்ப்பதற்கான பல்வேறு காரணங்கள். 10 விஷயம் என்ன அப்படின்னா அந்த போர் புரியணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்தது இல்லையா, அந்த எண்ணத்திற்கு தான் செய்யக்கூடிய பிராயசித்தம், ஏன்னா போர் செய்யறது அப்படின்னு பாவம் சொல்லி சொல்லிட்டேன், போர் என்ன செய்யவே இல்லை, போர் செய்யணும் நினைச்சா இல்லையா அந்த நினைவே பாவமா, அந்த நினைப்புக்கே அவன் பிராயசித்தம் தேர்ந்து நினைக்கிறான், பாவம் செய்யாத அந்த பாவம் எண்ணத்திற்கே பிராயசித்தம் தேர்ந்து நினைக்கிறான். இது 10 விஷயமா சொல்லப்படும். இந்த மாதிரி முதல் அத்தியாயத்துல 10 டாபிக்ஸ் இருக்கு. நம்ம அடுத்த வாரம் முடிஞ்ச வரைக்கும் இந்த முதல் அத்தியாயம் 2 அத்தியாயத்துல 10 டாபிக் தான். சோ முதல் விஷயம் அப்படிங்கிறது திருதராஷ்டிரனுடைய கேள்வி, 2 விஷயம் அப்படிங்கிறது சஞ்சயனுடைய பதில், 3 துரியோதனுடைய பயம் அவனுடைய சாமர்த்தியமான பேச்சு, 4 பீஷ்மருடைய பதில், துரியோதனுடைய கேள்விக்கு பீஷ்மருடைய பதில், 5 கீதாவுடைய தியானம், 1.14 ஸ்லோகம் கீதா தியானம் சொல்லி சொன்னான். அதாவது மத்த பகவத்கீதை இந்த ஸ்லோகத்தை பேஸ் பண்ணி தான் இந்த தியானம் தான் நமக்கு இருக்க போகுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய 6 விஷயம் அப்படிங்கிறது கௌரவர்கள் பாண்டவர்கள் என்ன பண்ணுறாங்க சங்கநாதம் பண்றாங்க. 7 அர்ஜுனன் என்ன பண்றார் போர்க்குலத்தை பார்க்கணும்னு நினைக்கிறார். 8 பகவத்கீதனுடைய நான் எனது அப்படின்ற அந்த எண்ணம் பகவத்தினுடைய அடிப்படை 21, 22, 23 மூன்று ஸ்லோகங்கள். 9 விஷயம் அப்படிங்கிறது கிருஷ்ணர் காட்டக்கூடிய அந்த ஆப்போசிட் பார்ட்டி. 10 விஷயம் அப்படிங்கிறது அர்ஜுனுடைய சந்தேகம் குழப்பம், அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்கள், சண்டை ஏன் போடக்கூடாது, பிராயசித்தம், இந்த சண்டை போடணும் அப்படின்ற இந்த தீயணத்திற்கான பிராயசித்தம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 10 விஷயங்களை குறிச்சிட்டீங்க அப்படின்னா முதல் அத்தியாயத்தை நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நம்ம விஷயத்தை நம்ம ஆல்ரெடி 9:30 ஆயிடுச்சு. ஸோ நீங்க நம்ம மேக்ஸிமம் நிறைய இன்ட்ரோடக்ஷன் பார்த்துருக்கோம் இல்லையா, பகவத்தினுடைய பெருமை என்ன, இது சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பகவத்தினுடைய முக்கியத்துவம் என்னது, அது மட்டும் இல்லாமல் 1 அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சந்திரபருவத்தில் பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் நம்ம 1, 2, 3 அத்தியாயத்தை ரொம்ப வேகமாக பார்க்க முயற்சி பண்ணலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜாய், ஸ்ரீமத் பிரபுபாத கி ஜாய்.
நீ பேசுற விஷயத்துல யாருக்கா சந்தேகங்களோ இல்ல வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னா சொல்லுங்க. அஸ்தான ஸ்நேஹ அஸ்தான காருண்ய தர்மா தர்ம தியாகுலம், தவறான கருணை தவறான உறவு தர்மத்தை அதர்மமாக கருதுங்களே. அதாவது இந்த உடல் தான் தான் அப்படின்னு நினைக்கூடியது தவறான கருணை, தவறான உறவு அப்படிங்கிறது இவங்க எல்லாம் உறவு அப்படின்னு நினைக்கிறது தவறான உறவு. நம்முடைய உறவு பகவான மட்டும்தான் இல்லையா. அதே போல இந்த உடல் அப்படின்னு நான் இந்த உடல் தான் எங்களுடைய நினைக்கிறேன், இந்த உடல் மேல பற்று வைக்கிறது தவறான ஒரு பற்று. நம்முடைய பற்று பகவானுக்காக மட்டும்தான். அதே போல தர்மத்தை அதர்மமாக கருதுவது அர்ஜுன் நினைக்கிறான் அப்படின்னா போர் புரிய அதர்மம் நினைச்சிட்டு இருந்தான், தர்மத்தை அதர்மமா பாக்குறான், அதர்மத்தை தர்மமா பாக்குறான், போரை விட்டுட்டு ஓடி போயிடுறான் இல்லையா, ஓடி போற தர்மம் சொல்லிட்டு இருக்கான். தர்மம் தான் அது யாருக்கு, பிராமணனுக்கு சன்னியாசிக்கு. ஒரு ரோட்ல வந்து ஒருத்தர் சைனா பறிச்சுட்டு போறான் அப்படின்னா உடனே கத்துறோம் போலீஸ்கார சார், சார் சைனா சைனா தூக்கி போறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவசியம் கிடையாது. யாருக்கு தர்மம் யாருக்கு அதர்மம் பிரிச்சு பார்க்கணும். எல்லாருக்கும் எல்லாம் தர்மமும் அதர்மமும் ஆகாது. சோ இது கலியுகத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தாக்கமாகவும் சொல்லப்படுது. கலியுகம் என்ன பண்றாங்க, எது தர்மம் அதர்மமா பாக்குறாங்க. எது அதர்மம் அதான் சரி பாக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு சார், தேவையில்லாத வேலை, வெட்டி வேலை. நான் கேக்குறேன், எங்க இருந்து நீங்களா வரீங்க? தாமோதர தீபம் தீபாவளினாவே என்னது, கிருஷ்ணர் வழிபாடு இல்லையா. இதுதான் தர்மம். ஆனா மனிதனுக்கு இது புரியல. தீபாவளி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா ஆர்கெஸ்ட்ரா அரேஞ்ச் பண்ணிருக்கலாம் இல்ல, எல்லாரும் போயிட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு தீபாவளியை பத்தி பாட்டெல்லாம் பாடிட்டு அங்க வீடியோ போட்டு ஒரு டிராமா போட்டு நம்ம அவங்க செஞ்சிருந்தா அது நல்லா நினைச்சிருப்பாங்க. உங்களுக்கு புரியல, தர்மத்தை அதர்மமா பாக்குறாங்க. அதர்மமான விஷயத்தை இன்னைக்கு தர்மமா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நியூஸ்ல வேற போட்டு இருக்காங்க, ஏன் தீபாவளி அன்னைக்கு ஒருவன் மாமிசம் சாப்பிட வேண்டும். நம்ம சொல்றோம் தீபாவளி அன்னைக்கு மாமிசம் சாப்பிடாதீங்க, இது கிருஷ்ணருக்கான ராமருக்கான ஒரு நிகழ்ச்சி திருவிழான்னு சொல்லி சொல்றோம். வெளியிட்டு என்ன பண்றாங்க, தீபாவளி அன்னைக்கு மாமிசம் சாப்பிடணும், இதுதான் தமிழருடைய பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கலியுகம் அப்படிதான், கலியுகத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம் என்னது, தர்மத்தை அதர்மமா பார்க்கணும், அதர்மத்தை தர்மமா பார்க்கணும். அர்ஜுன் கிட்ட ஆரம்பிக்கும் அவன் நினைச்சான், அர்ஜுன் கிட்ட இருந்து ஆரம்பிச்சான் அவன் நினைச்சான், தான் போட வேண்டிய சண்டையவே அதர்மம் நினைச்சான். தனக்கு தேவையே இல்லாத விஷயம் என்னது, சன்னியாசம் எடுத்துக்கிறது காட்டு கொடுக்கிறது, அதான் தர்மம் நினைச்சிருக்கேன். தவறான ஒரு எண்ணம் இதுதான் அர்ஜுன் ஒத்துக்கிட்டான் இல்லையா. கார்பண்ய தோஷோபகதர் பிரச்சாமித்தான் தர்ம சம்மூட சேத்தாரான்னு சொல்லி சொல்றான். தர்ம சம்மூட சேத்தாக அப்படின்னா எனக்கு இது தர்மம் தெரியல கிருஷ்ணா, சம்மூட சேத்தா தர்மஹா சம்மூட சேத்தாரா, தர்மம் எதுவும் தெரியல எனக்கு. தர்ம சம்மூட சேதாக எஸ்ரேயா நிஷிதம் குருகிதன்பே சிஷ்யாசேகம் சாதிமாம் பாம் பிரபன்னம் சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்வார். ஸோ அப்போ இந்த மூன்று பலங்கள் ரொம்ப முக்கியமான, நமக்கிட்டே இந்த மூன்று குற்றங்கள் இருக்கு இல்லையா. யார் மேலே அன்பு வைக்கணும், எது யார் நம்முடைய உண்மையான பந்துக்கள், எது தர்மம், இது நமக்கு தெரியறது கிடையாது. இந்த மூன்று விஷயத்தையும் நிவர்த்தனை பண்ணுறதுக்கு தான் பகவத்கீதை அப்படின்ற விஷயம் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முதல் அத்தியாயத்துடைய சாரமாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஓகே, வேத விஷயம் கேட்டுக்கலாம். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் அப்படின்றவர் நம்ம கௌடிய சம்பிரதாயத்தில் ஒரு முக்கியமான ஆச்சாரியர், பலதேவ வித்யபூஷன் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர். விஸ்வநாத சக்கரவர்த்தி சிஷ்யன் தான் பலதேவ வித்யபூஷன். ஸோ அவர் பலதேவ வித்யபூஷன் நம்ம கோவிந்த பாஷ்யம் அப்படின்ட்டு வேதாந்த சுத்தம் தெரிஞ்சிருக்கார். ஸோ அவருடைய குரு தான் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர். அவர் நிறைய நம்முடைய கிரந்தங்களுக்கு வியாக்கியானம் கொடுத்துருக்கார், நிறைய கமெண்ட்ரி கொடுத்துருக்கார். அதாவது சைத்திர மகாபுருடைய கோஸ்வாமிகளுடைய சிஷ்யன் சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வருது விஸ்வநாத சக்கரவர்த்திக்காகவும், அதுக்கப்புறம் வருது பலதேவ வித்யபூஷன் அவருடைய சிஷ்யராக இருக்கார். ஸோ இவங்க வந்து பகவத்கீதைக்கு முக்கியமாக வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க. ஆ, கோஸ்வாமிக்கு கீழே குரு, கோஸ்வாமிகள் தான் அவங்களுக்கு குரு, விஸ்வநாத சக்கரவர்த்தி குரு. நான் அந்த வைஷ்ணவ ஆச்சாரியம் நம்ம கௌடிய வைஷ்ணவ ஆச்சாரிய சரித்திரத்தை பார்க்கவும் அதை நம்ம படிக்கலாம். அவர் பிருந்தாவனத்தில் சைத்திர சரித்திரத்தில் கிருஷ்ணா சவராஜ் கிருஷ்ணா சவராஜ்
சோ நம்ம வைஷ்ணவ ஆச்சாரங்களை தெரிஞ்சிக்க ரொம்ப முக்கியம் இல்லையா? கௌடி வைஷ்ணவ ஆச்சாரங்களை தெரிஞ்சுக்கணும். எத்தனை கௌசாமிகள் இருக்காங்க, எத்தனை ஆச்சாரங்கள் இருக்காங்க, எத்தனை பாபாஜிஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க சரித்திரம் தெரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி காலையில வகுப்புகள், நம்ம சாஸ்திர வகுப்புகள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தெரியுமா? எங்கே ஒரு ரஜவாசபுரம் இல்லையா? அவர் ரஜவாசிக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ண பிரபு. பிரபு லைவ் எப்படி ஆஃப் பண்றது? ஹலோ, டைரக்ட் ஆஃப் பண்ணிடலாமா? ஓகே ப்ரோ.